போன்று அவரின்றி வெளிப்படுபவனவெல்லாம் குறைவற்ற முறையில் முழு பொருட்களாக அமைகின்றன. முழு பூரணத்திலிருந்து உற்பத்தியாவதெல்லாம் அதனதன் நிலையில் முழுமையானது. அவர் பூரணமான முழு பொருளாகையால் அவரினின்று பற்பல முழுமையான பகுதிகள் வெளிவந்ததும் அவர் முழுமையான மீதியாகவே எஞ்சியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. இருங்க. லைவ் போகும்போது நான் இங்க அன்மியூட் பண்ணனா உங்களுக்கு டபுள் எக்கோ வரும். அதனாலதான் நான் ஜஸ்ட் தலையை மட்டும் காட்டுறேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா, வணக்கங்கள், வந்தனங்கள், பிரணாம். நமஸ்காரம், பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா. ஜய கோபி ஜெய கோபி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன ரஞ்சன. யசோத நந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன யமுன தீராவனசாரி. யமுனா தீராவனசாரி. யமுன தீராவனசாரி. யமுன தீராவனசாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோத நந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன பிரஜன ரஞ்சன. யசோத நந்தன பிரஜன ரஞ்சன.
यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनतीरावनचारी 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 जय राधा माधव बिहारी जय राधा कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் हरे हरे कृष्णा कृष्ण माता हरे जी माताजी कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण மாதாஜி எயிட்ல மாதாஜி ஆ. இது செல்வம் சேருதல் சொல்லி கொடுத்துட்டீங்க. இப்ப உன்னலை பத்தி சொல்லணும் மாதாஜி. கண்டிப்பா நம்ம அது हरे ஒரு कृष्णा முறை माताजी प्रणाम ஹரே माताजी கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण माता जी வாழ்க ஹரே வளமுடன் தேங்க்யூ மாதாஜி அண்ட் விஷ் யூ த சேம். எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கிருஷ்ண கான்சியஸ் டேவாவே உங்க எல்லாருக்கும் வந்து இந்த பொழுதெல்லாமே வந்து பக்தி உணர்வு கொண்டு அனைத்து செயல்களையுமே நீங்க பக்குவமா செயலாற்றணும்ன்ற பிரார்த்தனைகளோட நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய பாதங்களில் வந்து சமர்ப்பித்து நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நேத்து ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க மாதாஜி, லலிதா நாராயண் மாதாஜி. ஓ அது இவரு வந்து பிரபுபாதா வந்து கப்பல்ல போறப்ப பாடுவோம். ரொம்ப அழுகையே வந்துருச்சு மாதாஜி. அப்படியா? அவ்வளவு கஷ்டப்பட்டு ஓ அப்படின்னு நினைச்சாலே அப்படி மனசு வேதனையா இருந்தது. அவ்வளவு கஷ்டப்பட்டு போறாரு மாதாஜி. அந்த மீனிங் ஆமா படிச்சாங்க. ஆமா அப்ப இந்த அந்த பாட்டு பொருள் பாடுறாரு படிக்கிறப்பதான் மாதாஜி. ரொம்ப அப்படி மனசுக்கே வேதனையா இருந்தது மாதாஜி. எஸ். அப்படின்னா அவள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த ஆர்கனைசேஷனை வந்து கொண்டு வந்திருப்பார் இல்லையா? நமக்கெல்லாம் இவ்வளவு வசதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் ஒரு ஏற்பாடையும் வந்து நம்ம என்என்டி பிரபுஜி பண்ணி கொடுத்திருக்கார். அதனால நாம என்ன பண்ணணும், இப்போ ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கார். அதையும் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன். யாருக்கு இந்த முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா செய்யுங்க. இந்த சர்வீஸ் லீடர் அப்படின்ற ஒரு போஸ்ட், யூ ஷுட் அசிஸ்ட் த டீச்சர் இன் த ஃபாலோயிங். ஒவ்வொரு டீச்சருக்குமே இவங்க வந்து அசிஸ்ட் பண்ணணும். அப்படின்னா ஜென்ரலா டீச்சர்ஸோட கனெக்ட் பண்ணி கிளாஸஸ் வந்து பேசணும். டேக் அட்டெண்டன்ஸ் அண்ட் ட்ரை டு ரீடைன் டிவோட்டிஸ். அதாவது அட்டெண்டன்ஸ் ஷீட் பாலாஜி பிரபு 18 டேஸ்க்கு கண்டிப்பா கொடுக்குறாரு. நாம எல்லாரும் கூட வந்து அந்தந்த பேட்ச்ல வந்து கூகுள் ஃபார்ம் பண்ணி நாமளும் வந்து அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். எஸ்பெஷலி பக்தி சாஸ்திரிக்கு வந்து கண்டிப்பா உண்டு அட்டெண்டன்ஸ் இல்லையா? மிச்ச லெவல் 2 லெவல் 3க்குனும் அதே மாதிரி கொண்டு வர்றது வந்து பார்ப்போம். கீப் பர்சனல் டச் வித் ஆல். அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய டிவோட்டிஸ்க்கு வந்து என்ன தேவை அப்படிங்கறத வந்து கண்டிப்பா கேட்கணும். அவங்க ஏதாவது ஸ்டக்கா இருந்தாலோ, அவங்களுக்கு எங்கேயாவது விளக்க உரை வேணுமோ, இல்ல வந்து படிக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கோ, எதுவா இருந்தாலுமே அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணணும். பர்சனல் டச்னா அதுதான். ஓகே, பர்சனல் டச் என்பது
அவங்களுடைய பர்சனல் விஷயம் பேசுறது கிடையாது. அவங்களுக்கு இந்த பக்தி பாதையில போறதுக்கு வந்து என்னெல்லாம் தடை கற்கள்னு அவங்க வந்து சொல்றாங்களோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் வந்து உங்களால அந்த சமயத்தை கொடுக்க முடிஞ்சா, இல்லைன்னா என்கிட்டயோ இல்ல ராதிகா மாதாச்சிக்கிட்டயோ எந்த டீச்சர் கிட்டயுமே ஒரு சொல்யூஷனை வந்து கேட்டு அவங்களுக்கு வந்து அதை வந்து நிவர்த்தி பண்ணணும். மேலும் அவங்க பக்தி பாதையில போறதுக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணணும். ஸோ ஒரு கோஆர்டினேட்டரோட இன்னொரு 4 கோஆர்டினேட்டர் இருந்து நாங்க பண்ணுறோம் அப்படின்னா கூட ஃபைன். ஏன்னா நமக்கு நிறைய கிளாஸஸ் இருக்கிறதுனால 4-5 கிளாஸுக்கு ஒரு கோஆர்டினேட்டரா கூட நீங்க வந்து, ஆனா நீங்க 4 பேருமே ஒரே முகத்துல இருக்கணும். ஸோ பேசும்பொழுது அதாவது நம்ம எல்லா 4 பேருமே நான் தான் கரெக்ட்ன்ற அந்த வாதமே இருக்கக்கூடாது. எல்லாருமே ரைட்டு தான். ஆனா எங்கேயாவது ஏற்றத்தாழ்வுகள் வந்தா இது இப்படி போலாமே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ தான் இல்லையா குழுக்குடுமை வழியா நீ பண்றது ரைட்டு நான் பண்றது ரைட்டுன்னு நம்ம இந்த இடத்துல வாதமே பண்ணக்கூடாது. தட் இஸ் நாட் அட் ஆல் அக்செப்டட். ஓகே. ஸோ ஒவ்வொரு கனெக்ட் வித் தேம் டு த நியூ லீடர் அட்வான்ஸ் குரூப்லயும் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாருமே குவிஸ் எல்லாம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போறதுக்கு வந்து அப்பப்போ நீங்க அந்த 18 டேஸ்ல வந்து நீங்க எல்லாருமே ஒரு முறை வந்து ஒரு பர்டிகுலர் டீச்சர் கிட்டே கேட்டு, இப்போ உஷா மாதாஜி 6 AM எடுக்கிறாங்க, மத்தியானம் தாரின் மாதாஜி, நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து மல்லிகா மாதாஜி எடுப்பாங்க, அடுத்து வந்து 7 PM இப்ப செல்வம் பிரபு, நெக்ஸ்ட் மந்த் மோஸ்ட்லி வந்து அர்ச்சனா மாதாஜி எடுக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஷீ இஸ் ஆல்சோ வெரி குட் டீச்சர் ஆக்சுவலி. ஸோ பக்தி சாஸ்திரி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யங் ஜெனரேஷன்ஸ் வந்து கிளாஸஸ் எடுக்கிறது வந்து, அதாவது லாங் டேர்ம்ல இந்த கிளாஸஸ் வந்து நல்லபடியா போகிறதுக்கு ஒரு மார்க்கம். ஸோ பார்க்கலாம் அவங்க நெக்ஸ்ட் மந்த் எப்போ வருவாங்கன்னு தெரியாது. சுகன்யா மாதாஜி எனி டைம், அவங்களும் அட்வான்ஸ் லெவல் டீச்சர் அவங்க. ஸோ அவங்க பிகாஸ் ஆஃப் உடல் நல குறைவாலையும் நீ டிரான்ஸ்பிளான்டேஷன் இந்த இது ஆப்ரேஷன்னாலையும் தான் அவங்க வந்து இந்த ஒரு 6-7 மாசமாவே அவங்களால எந்த சேவையும் செய்ய முடியாம இருக்காங்க. அவங்க நல்லபடியா குணமாகி மீண்டும் வந்து நம்ம இந்த சேவைக்கு வரணும்ன்றது எல்லாமே உங்க எல்லாருமிட்டையுமே நான் வந்து ஒரு பிரார்த்தனையா வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாரும் பிரார்த்திக்கும் பொழுது அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து கண்டிப்பா சேவைக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறதையும் வந்து உங்க எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ அவங்க வந்து அட்வான்ஸ் லெவல் டீச்சர், ஷீ கேன் டீச் லெவல் 3 ஆல்சோ, லெவல் 2 லெவல் 3 என்றால் ஷீ இஸ் வெரி குட் அப்பவே. ஸோ அதனால அவங்க வந்தாங்கன்னாக்கா பக்தி சாஸ்திரியும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, அது பாதியிலேயே அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. மேபி திரும்ப வந்த பிறகு பக்தி சாஸ்திரி முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் எங்க வாங்குறதுன்னு கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஆன்லைன்ல வந்து நீங்க எல்லாரும் பார்த்து அவங்களுக்கு கைட் பண்ணணும். அடுத்து டொனேஷன் பண்றதுக்கு எத்தனையோ பேர் வந்து இருப்பாங்க, ஆனா அதை அவங்க யார்கிட்ட போய் ரீச் ஆகணும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால நீங்க அதை வந்து ஒரு கோஆர்டினேட்டரா இருந்து சொல்லணும். எவ்வாறு அந்த டொனேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணணும்ன்ற அந்த லிங்கையும் பத்தி எடுத்துரைக்கணும். ஸோ மேலும் யாத்திரை வர்றதுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்க ஊக்குவிக்கணும். எஸ்பெஷலி யங் ஜெனரேஷன்ஸ் வந்து நாம யூட்டிலைஸ், அதாவது சேவையில வந்து பிசிக்கலி அவங்களால நிறைய சேவை செய்ய முடியும். அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லையா. ஹெல்ப் குவாலிஃபைட் டிவோட்டிஸ் வந்து கடைசியில வந்து 16 ரவுண்டு பண்றாங்க, லெவல் 3 வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து லெவல் 5 போறாங்கனாக்கா அவங்களுக்கு தீட்சை எடுப்பதற்கு ஆன அறிவுரைகள். இப்ப நீங்க எல்லாருமே வந்து தீட்சைக்கான கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எவ்வளவு நாளா போயிட்டு இருக்கு இல்லையா, 2 மாசத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. இதுக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே ஃபிங்கர் டிப்ஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் எல்லாமே வந்திருக்கணும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க கொஸ்டின் ஆன்சர்ஸ் எழுதுறதுக்கு. நான் கண்டிப்பா யாராவது எழுதி முடிச்சா எனக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் அதை ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தட் அதுதான் வந்து நீங்க செய்ய வேண்டியது என்பதையும் என்னால வந்து உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். ஓகே. ஸோ கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து நீங்க ஆல்ரெடி இனிஷியேஷன் கோர்ஸ்ல ஐடிசி கோர்ஸ்ல படிச்சிருப்பீங்க, அதை ஒத்த பதில்கள் தான். ஸோ உங்க ஓன் வேர்ட்ஸ்லயும் எழுதலாம், இல்லைன்னா அந்த ஐடிசி கோர்ஸ்ல சர்ச் பண்ணி அந்த ஆன்சரை புரிஞ்சு அதை வந்து எடுத்து நீங்க எழுதலாம், உங்களுக்கு சாய்ஸ். ஏன்னா ஒரு முறை ஐடிசியை வந்து ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. ஓகே. ஸோ இதெல்லாமே வந்து கேபபிள் சர்வீசஸ் தான். இதுதான் நீங்க வந்து சேவை செய்யறது வந்து கணக்கு எடுத்துக்கப்படும். ஸோ நான் இவங்க எல்லாருமே வந்து அதாவது பத்மா மாதாஜி நீங்க இதை ஏதாவது சேவை பண்ணணும்னாலும் ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட். ஏன்னா நீங்க ஏதாவது சேவை பண்ணணும்னு கேட்டீங்க, அதனால சொல்றேன். அது தவிர்த்து பக்தி சாஸ்திரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் செய்யறேன் மாதாஜி, எனக்கு ஸ்கிரீன் தான் ஷேர் பண்ண முடியாது. பட் உஷா மாதாஜிக்கு நான் ஆரம்பத்துல இருந்து பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி. இப்போ 6 o'clock இருக்கிறதுனால நான் போக முடியல, பாகவதம் இருக்கு. நோ ப்ராப்ளம். கட்டாயம் பண்ணுவேன் மாதாஜி. நீங்க இதுவும் எல்லா பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் மேண்டேட்டரி, மிச்சம் இருக்கிறவங்களும் வந்து யாரெல்லாம் முடியுமோ அவங்க கண்டிப்பா சேவை பண்ணுங்க. I am ready to I am ready மாதாஜி. ஓகே, ஃபைன் ஃபைன். சோ சேவையில மட்டும்தான் நம்ம வந்து பகவானை அடைய முடியும். ஒன்லி வி ஆர் ஆல் சர்வன்ட்ஸ் இல்லையா. ஸோ நம்முடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் அதுதான். இந்த ஆத்மாவுடைய நிலை வந்து
அதாவது விடுதலை அடைந்த தன்மையில இருக்கக்கூடிய தன்மை, அது எப்பவுமே சுதந்திரமாக இருக்கக்கூடிய அந்த தன்மையுடைய அந்த ஆத்மா வந்து எங்க, அதாவது யாருக்கு திருத்தொண்டு புரியறது, எப்பொழுதுமே பகவானுக்கு திருத்தொண்டு புரியாது. இந்த பௌதீகத்திலிருந்து அவன் சுதந்திரம் அடைந்தவன் எப்பொழுதுமே, இல்லையா? இந்த பௌதீக குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலைதான் அவனுடைய உண்மையான நிலை, ஆத்மாவோட நிலை. ஆனால் இந்த உடலோடு வந்து அவன் இணையும் பொழுது அவன் இந்த 3 குணங்களுக்குமே கட்டுண்டவனாகி விடுகின்றான். நாம தான் அந்த நிலைக்கு வந்து எடுத்து செல்கின்றோம். மீண்டும் அவனுடைய பழைய, அதாவது ஒரிஜினல் பேஸுக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி கண்டிப்பா செய்யணும், இல்லையா? ஒரு பக்தர் அதிக தொல்லைகளின்றி சம்பாதிக்கும் அளவான வருவாயினை கொண்டு திருப்தி அடைய வேண்டும், இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயத்தனப்பட்டு, இல்லையா? ஸோ அதிகமா வருமானம் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலான ஒரு, அதாவது உழைப்பு, அடுத்து வந்து அதற்கு வரக்கூடிய அந்த ஊதியத்தை வைத்து சிம்பிளான வாழ்க்கையை வாழ்வதற்கு பழக வேண்டும். இதுதான் ஒவ்வொரு உயிர் வாழையும் செய்ய வேண்டியதே. இங்க நம்ம அநேக கோடிகளை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த பிரபஞ்சத்துல. என்ன நம்ம என்ன கோலோகம் வைகுண்ட மாதிரி இங்க நிரந்தரமா வச்சுன்னு இருக்க போறோமா என்ன? ஒன்றும் கிடையாது. நிரந்தரமா வாழ்வதற்கான உடல் நமக்கு கிடைச்சிருக்கா என்ன? கிடையாது, இல்லையா? சோ ஒரு தேவைக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சொபஸ்டிகேட்டடா இருந்தா போதும், அவ்வளவுதான். அதை விடுத்துட்டு நம்ம வந்து 10 ஜெனரேஷன் 15 ஜெனரேஷனுக்கு தேவையான ஆஸ்திகளை வந்து நம்ம சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து நம்முடைய உடலுடைய, நம்ம உடலும் வந்து ஒரு எலாஸ்டிசிட்டி மாதிரிதான், இல்லையா? இப்ப ரப்பர் பேண்ட் இழுக்கிறோம், இல்லையா? இந்த ரப்பர் பேண்ட் வந்து இழுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டம் வரும்போது அது அந்த இழுக்கலன்னாலுமே அந்த அந்த எக்ஸ்பேண்டட் வெர்ஷனுக்கு வந்து நின்றுடும், இல்லையா? அது போலதான் இந்த உடலை வந்து அதிகமா நம்ம வந்து உழைக்க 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 பிறகு வந்து என்ன ஆகும்னாக்கா ரொம்ப மாதிரி எனர்ஜிலெஸ் ஆயிட்டு, இல்லையா? இந்த உடலினுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே, அதாவது நோய்வாய்ப்படக்கூடிய சான்சஸ் வந்து அதிகம். அதனால எவ்வளவு தேவையோ அவ்வளவு உழைக்கணும். 16 மணி நேரம் 18 மணி நேரம் உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கிடையவே கிடையாது எந்த சூழ்நிலையிலுமே, இல்லையா? நம்ம ஆப்டிமமா என்ன வேலை செய்யணுமோ அதை செய்து சம்பாத்தியத்தை பெற்று நிம்மதியோடு வாழ்வதற்கு வந்து பழகணும். இது பக்தனுக்கு மாத்திரம் கிடையாது, ஒரு சாதாரண மனிதனுக்கும் இதே அறிவுரை தான். ஆனால் பக்தன் இதை கண்டிப்பாக பரிபாலிப்பான். தேவையான அளவை விட அதிகமாக அவர் உண்ணக்கூடாது, இல்லையா? நல்ல இருக்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கப் சாதம் வந்து நிறைய சாப்பிட்டா அது பேலன்ஸ் பண்ணவே முடியாது நமக்கு, இல்லையா? ஸோ தனித்த இடத்துல எஸ்பெஷலி டிவோட்டிஸ் ஆனவங்க வந்து இப்ப ஐ திங்க் நீங்க எல்லாரும் கூட இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஸோ என்ன சாப்பிடணும்னு மட்டும்தான் நமக்கு, அதை மட்டும் தான் நம்ம சாப்பிட நம்ம நினைப்போம், இல்லையா? அதை விடுத்துட்டு நம்ம வந்து எப்ப வேணாலும் முன்ன மாதிரி வந்து நம்மளால சாப்பிட கண்டிப்பா முடியாது, இல்லையா? என்ன தேவையோ அது மட்டும்தான் நாம சாப்பிடுவோம். அதுவும் தேவை எவ்வளவோ அவ்வளவுதான், அதுக்கு மேல வந்து நம்ம சாப்பிடவே மாட்டோம். சாப்பிட்டாலுமே அது நம்ம உடலுக்கு ஒத்து வராது. வி ஃபீல் வெரி ஹெவி. ஸோ ஒரு மாதிரி அனீசியா இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் கண்டிப்பா ஏற்படுக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்பொழுது நம்ம இன்டேக் வந்து இன்னும் அளவை குறைச்சிக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளவு சாப்பிட்றோமோ அதுக்கேத்த மாதிரி பிசிக்கலா நம்ம வந்து செயல்பட்டா தெரியவே தெரியாது. நம்ம சாப்பிடுறது ஒண்ணுதான், ஒன் வே கம்யூனிகேஷன் மாதிரி ஒரு புறம் போற மாதிரிதான். உள்ளுக்குள்ள போறது ஹெவியா இருக்கு. வெளியில நம்ம எதுவுமே வந்து, அதாவது நம்முடைய செயல்பாடுகளை பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யலைன்னா கண்டிப்பா அது ஜீரணமே ஆகாது. அதனால எவ்வளவு உழைக்கிறோமோ அதுக்கு ஏற்றவாறு உணவு உண்ண வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இப்போ உட்காந்து பெஞ்சிலேயே ஏதாவது டேபிள் சேர்ல உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு வந்து எஸ் 1 தோசை 2 தோசை, இல்லையா? 1 கப் ரைஸ், இவ்வளவு கப் ஃப்ரூட், இதுவே போரும். இதுவே ஜாஸ்தி. 1 கிளாஸ் பால், இதுக்கு மேல தேவையே கிடையாது அந்த ஜீவனுக்கு. ஏன்னா அவருடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டியே ரொம்ப ரொம்ப கம்மி, இல்லையா? அதான் அதே வந்து நிலத்துல வேலை செய்யறவங்க அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு களி உருண்டை கொடுத்தாதான் அந்த உடல் உழைப்புக்கு அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ண முடியும், இல்லையா? ஸோ ரைஸ் எல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு பத்தவே பத்தாது. ஸோ தட் வில் கிவ் திட உணவு வந்து நல்ல ஸ்ட்ராங்கா கொடுக்கணும். அப்பதான் அவங்களால உழைக்க முடியும். எந்த செயல் செய்கிறோமோ அதற்கேற்றவாறு உணவு உண்ண வேண்டும், இல்லையா? எல்லாரும் சாப்பிட்ற உணவை நாமளும் சாப்பிடலாம்னு நம்ம நினைக்கவே கூடாது. அது மிக மிக தவறான. எப்பொழுதும் தெய்வ சிந்தனையுடன், இல்லையா, அமைதியாக. ஸோ 24 மணி நேரமும் ஹிருதயத்துல நம்ம 24 மணி நேரம் வந்து தூங்கக்கூடிய டைம்ல கூட நமக்கு வந்து பெரிய அதாவது சினிமா படம் மாதிரிதான் நமக்கு கனவு வரும், இல்லையா? அது முடிஞ்சு நம்ம எழுந்தும் பொழுது நம்ம மீண்டும் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ மீண்டும் படுத்து தூங்குற வரைக்குமே நம்முடைய சிந்தனைகள் என்பது இயங்கி கொண்டுதான் இருக்கும். அந்த சிந்தனையை வந்து நாம் எவ்வாறு மடைமாற்றிக் கொள்ளணும்? இறைவனை வந்து எப்பொழுதுமே எண்ணக்கூடிய அந்த இதுக்கு மடைமாற்றிக் கொள்ளணும். ஸோ எப்பவுமே இந்த அதாவது நம்முடைய அதாவது ப்ராப்ளம்ஸ் இதையே நினைச்சுட்டு இருந்தா அதுதான் நம்மளை வந்து சுத்தின்ண்டே இருக்கும். அதே பகவானை நினைத்தால் நமக்கு வந்து அட்லீஸ்ட் மனசாவது பக்குவம் அடையறதுக்கான மார்க்கத்துக்கு செல்லும். அதனால எப்பவுமே தெய்வ சிந்தனை சிந்திக்காம நாம் இருக்கவே மாட்டோம். அந்த சிந்தனையை நாம தெய்வ சிந்தனையாக மாற்றிவிட வேண்டும்.
அமைதியாக இருப்பது. அமைதியாக இருப்பது என்றால் தேவையற்றது எல்லாம் பேசாம இருக்கிறது தான் அமைதி. நீங்க எப்ப பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும், என்ன பேசணுமோ அது மட்டும் தான் பேசணும். ஸோ பௌதீகத்திற்குள்ள இருக்கக்கூடியது, இப்ப நம்ம ரிலேஷன்ஸ்லயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள் இருக்கலாம் இல்லையா? ஸோ இவங்க வந்து நமக்கு ஃபோன் பண்ணி அவங்க மேல சொல்லுவாங்க, அவங்க ஃபோன் பண்ணி இவங்க மேல சொல்லுவாங்க. இது சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம் தான் இது இல்லையா? ஆனா இரு தரப்பிலுமே நம்ம கேட்பதற்கு கொஞ்சம் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப உசிதம். அதை அவாய்ட் பண்ண முடியலைன்னா அவங்க வருத்தப்படுவாங்களேனாக்கா ஜஸ்ட் கேட்டுட்டு சைலண்ட் ஆயிடுறது. நீங்க எதுவுமே வந்து கமெண்ட் பண்ண வேண்டியது கிடையாது. ஏன்னா இருவருமே உங்களுக்கு தேவைதான் இல்லையா? ஸோ அவர் இருவர்களுக்கு தான் உங்க பகைமை தவிர உங்களுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது வி ஷுட் நெவர் இன்வால்வ் இன் தட். அப்ப அந்த சமயத்துல வந்து மௌனமாக வந்து இருப்பது என்பது இருதரப்பருடைய இதுவுமே வந்து கேட்டுக்கொள்வது. இருவருக்குமே வந்து சமாதானம் செய்யணும்னா 2 பேருமே முன்னாடி வச்சு அவங்களுக்கு வந்து நீங்க வந்து அன்பை வந்து கொடுத்து இருவரையுமே வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் இருக்க வேண்டுமே ஒழிய, ஸோ இன்னும் வந்து எரிகின்ற வீட்டுல வந்து எண்ணெயை ஊத்துற மாதிரி நாம கண்டிப்பா பேசக்கூடாது. அப்போ இன்னும் அவங்க வந்து விடுபட்டு போகக்கூடிய தன்மைக்கு வந்து விடுவாங்க. ஸோ ரிலேஷன்ஷிப்பை நம்ம என்னைக்குமே ஸ்பாயில் பண்ண கூடாது. நட்பாக இருக்கணும், அன்புடன் இருக்க வேண்டும். தன்னை உணர்ந்த அடக்கத்தோடு செல்ஃப் ரியலைசேஷன் இல்லையா? தன்னுணர்வு பாதலில் நிலை பெற்றிருக்கணும். அப்படிப்பட்ட ஜீவன் தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு அடுத்தவர்களோட நிலையும் அவங்களால காண முடியும். அந்த ஒரு பண்பை அவர்கள் உணர்ந்த பிறகு எல்லா உயிர்களிலுமே பரமாத்மா இருக்கிறத வந்து அவங்களால காணவும் முடியும். அப்போ கண்டிப்பா எல்லா ஜீவன்களிலுமே நம்மளாலையும் பரமாத்மா பார்க்க முடிஞ்சா அவங்களுக்கு கண்டிப்பா ரெஸ்பெக்ட் பண்ணுவோமா, பண்ண மாட்டோமா? கண்டிப்பா மரியாதைகள் கொடுப்போம் இல்லையா? அன்பு பாராட்டுவோம். இத்தகைய ஒரு பாங்கினை வந்து அந்த ஜீவன் வந்து வளர்த்து கொள்வான். அடக்கத்தோடு இருத்தல் வேண்டும். பரு உடலை ஏற்றுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் பிழைப்பிற்காக சம்பாதிப்பதன் மூலம் அல்லது செயல்பாட்டின் மூலம் வாழ்வின் அடிப்படை தேவைகளை அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த இடத்துல. வாழ்வின் தேவைகள்னா அது அதாவது எவ்வளவு தேவைன்னு நம்மளால கணக்கி போட முடியாது. அன்லிமிட்டெட் இல்லையா ரிக்குவயர்மெண்ட்ஸ் நமக்கு எல்லாருக்குமே. ஆனா அடிப்படை தேவைகள் என்பது சிலது மட்டும்தான் இல்லையா? இருப்பதற்கு இடம், உடுப்பதற்கு உடை இல்லையா? சோ உண்வதற்கு உணவு, அடுத்து வந்து புத்தியை அபிவிருத்தி செய்வதற்கு வந்து கல்வி, இதெல்லாம் பேசிக் நீட்ஸ். இதெல்லாம் கண்டிப்பா நாம செயல்படுத்தி கொள்ளணும். இதை வந்து பகவான் வேண்டான்னு சொல்லல. ஏன்னா இருந்தாதான் நாமளும் வந்து ஜீவன் வந்து வாழறதுக்கு உணவு தேவை இல்லையா? சுவாசம் தேவை, இதெல்லாம் அத்தியாவசியமானது. இது தவிர்த்து இதெல்லாம் இல்லாம நம்ம வாழவே முடியாது இந்த பிரபஞ்சத்துல. அந்த அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு டிவோட்டியினுடைய முதன்மை கடமை. நம்ம கிட்ட வந்து பணம் இல்லையேன்னு வருத்தப்படவே கூடாது இல்லையா? சோ எதுவா இருந்தாலும் அவருடைய கிருபை. நமக்கு எப்ப பணம் தேவையோ பகவான் அதை வந்து கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால வந்து நம்ம கிட்ட பர்ஸ்ல பணம் இல்லையேன்னு வருத்தப்படவே கூடாது. தேவையான வருவாய்க்கு மட்டுமே ஒரு பக்தர் வேலை செய்ய வேண்டும். அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்றமாறு அவருடைய செயல்களை வந்து அமைத்து கொள்ளணும். அதாவது வருமானத்தை அவர்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். அவ்வாறு அம்மாதிரி வருவாயில் எப்பொழுதும் மனநிறைவும் அடைய வேண்டும். பத்தலையே நினைக்க கூடாது. கிடைச்சிருக்கு, இதை கொண்டு நானும் திருப்தி கொள்ளணும்ன்ற அந்த பக்குவமான மனசு வேண்டும். தேவையற்றவற்றை சேர்ப்பதற்கு மேலும் மேலும் சம்பாதிக்கவும் முயற்சி செய்தல் கூடாது. பணம் இல்லாத கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளவர் எப்பொழுதுமே உலக பழக்க வழக்கங்களின் மீது ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்துடன் சம்பாதிப்பதற்கு மிகவும் கடுமையாக உழைப்பதை காணலாம் இல்லையா? எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ரஜோகுணம். தாம் வெளிப்புற வேலையின்றி தானாக வரும் பொருட்களுக்காக கடுமையாக முயற்சி செய்யக்கூடாது. அதாவது நாம வெளிப்புற வேலையின்றி தானாக வரும் பொருட்களுக்காக கடுமையாக முயற்சி செய்யவே, ஏதாவது தானா வரதை வந்து நம்ம சுலபமா ஏற்றுக்கொள்றதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி செய்யணும். அதுக்காக நம்ம ரொம்ப வந்து கடுமையா நம்ம வந்து பயிற்சி செய்யணும். இப்போ நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்ம ஒரு குபேர லெவலுக்கு போகணும்ன்ற நம்முடைய கர்ம பலன் இருந்தா அது தானாகவே நமக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நாம எடுத்து செய்யணும். அதுக்காக நம்ம ஓவரா முயற்சி பண்ணி அதை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக அதை பின்னாடி நம்ம அலையவே கூடாது இல்லையா? சோ வாய்ப்புகள் வரும்போது அதை உபயோகப்படுத்திக்கணும், இல்லை என்றாலும் இயங்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பண்பை நாம வச்சுக்கணும். இந்த தொடர்பில் பயன்படுத்தப்படும் சரியான வார்த்தை யத்ருஷ்யா என்பது. அதாவது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இந்த தற்போதைய உடலில் முன்பே தீர்மானிக்கப்பட்ட மகிழ்ச்சியும் துன்பமும் உண்டு. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது இல்லையா? முன்பே நிர்ணயிக்கப்பட்டது இல்லையா? சிங்கம் வந்து எப்படி இருக்கும் இல்லையா? அதனுடைய இயல்பு அப்படி. மான் வந்து அதனுடைய இயல்பு அப்படி. மனிதனுடைய இயல்பு, அதாவது இந்த 3 குணங்கள்ல எந்த குணத்தோட அவன் செயல்படுவானே தெரியாது. மயிலினுடைய குணம் ஒரு மாதிரி, நாயினுடைய குணம், பன்றியினுடைய குணம், இப்படி ஒவ்வொரு விலங்கினத்திற்கும் ஒரு குணாதிசயம் இருப்பது எதை கொண்டு அது தீர்மானிக்கப்படுகின்றது?
அவன் முந்தைய பிறவியில் என்ன கர்மங்கள் செய்தானோ அதற்கேற்றவாறு இப்ப இருக்கக்கூடிய ரூபத்தை அவன் பெறுகிறான் இல்லையா. அப்ப அந்த வாழ்க்கையில வந்து இன்பமும் துன்பமும் வந்து நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது கர்மாவாணி நியதி எனப்படுகிறது. முயற்சிகளாலே ஒருவரால் அதிக பணத்தை சேர்க்க முடியும் என்பது இயலாது. நாம் சில பேர் எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க, ஆனா அவங்களால நினைச்ச அளவுக்கு பொருள் ஈட்ட முடியாது. சில பேர் வந்து அவ்வளவு கடினமா உழைக்க மாட்டாங்க, சிறிய முயற்சி செய்தாலே அவங்களுக்கு அது கிடைக்கும். அதுக்காக அவனுக்கு ரொம்ப கம்மியாவே சும்மாவே சுலபமா அவன் இதை அப்படி அடைஞ்சிடறானே நினைக்க கூடாது. அவனுடைய சுக்கிருதி அந்த மாதிரி இருக்கு, நம்முடைய துஷ்கிருதி வந்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா. அது நம்முடைய பாவங்கள் இப்படி வேலை செய்யுது, அவனுடைய புண்ணியங்கள் அது மாதிரி வேலை செய்யுது. சோ எப்பவுமே நிந்தனை என்பது நமதுதான். நாம நிந்திக்கணும்னா நம்மளதான் நிந்திக்கணும். நாம ஏன் இந்த மாதிரி இருந்தோமோ தெரியலையே போன ஜென்மத்துல, இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் வந்து லெசன்ஸ் லேர்ன். அதுதான் நம்ம வாழ்க்கையில நாம செல்ஃப் ரியலைசேஷனா உணர்ந்து இந்த மாதிரி செயல்கள், ஒரு சில செயல்கள்ல வந்து நம்ம வந்து கடினமா பாதிப்படைவோம் இல்லையா, அதுவும் எமோஷனலி. சோ நாமும் இதே மாதிரிதான் போன ஜென்மத்துல யாருக்கோ செய்திருப்போம் என்பதை வந்து நாம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒரு நினைப்பு நமக்கு வந்தாலே அந்த சூழ்நிலையில் நாம வந்து அடையக்கூடிய துன்பத்தினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பா இது நீங்க ரியலைஸ் பண்ணும்பொழுது அது ஒரு பெரியதா, அதாவது பாதிப்பாவே இருக்காது. ஏன்னா நாமளும் இதை தானே செஞ்சோம் அடுத்தவங்களுக்கு. இப்ப நம்மள ஒருத்தர் வந்து துட்டு காசு கேட்டு வாங்கிட்டு போறாங்க, ஒரு 4 மாசம் ஆயிடுச்சு, நான் ஒரு 2 மாசத்துல தரேன் அப்படின்னுட்டு போயிருப்பாரு. 1 லட்சமோ 2 லட்சமோ வாங்கிட்டு போயிருப்பாரு. ஆனா ஆஃப்டர் மந்த் பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்ல தெரிஞ்சவர் தான், ஆனா அவரால் கொடுக்க முடியவே முடியாது. ஒருவேளை ஊர்லயே இருக்காம போயிடுவாரு. இப்படி எல்லாம் சூழ்நிலை வரும்போது என்ன ஆகும்னா நமக்கு மனசு ரொம்ப சங்கடமாகும் இல்லையா. சோ நாமளும் பெரிய பணக்காரரா இருந்திருக்க மாட்டோம், ஏதோ நம்முடைய அவசர தேவைக்கு கூட சேர்த்து வச்சிருக்க கூட காசு கூட நம்ம கொடுத்துருப்போம். ஆனா அது கடைசி வரைக்குமே வராத நிலை கூட ஏற்படும் இல்லையா. அதற்கு நாம என்ன பண்ணுவோம், அவனை சபிச்சுட்டே இருப்போம் இல்லையா. இது இயல்பான ஒரு குணாதிசயம். ஆனா உண்மையிலே நாம் இதை எங்க வீட்டுல அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்காரு மாதாஜி. அவங்க கேட்கும் போதே நீங்க திருப்பி கேட்க மாட்டீங்க சார், அதனால கொடுங்க அப்படின்னு கேட்டே அப்படி சொல்லியே கேட்டு நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. அப்படின்னா போன ஜென்மத்துல நாமளும் ஏமாத்திருப்போம். திஸ் இஸ் வாட் ஐ டெல் டு மை பிரபு ஆல்சோ. ஏன்னா பிசினஸ் டீலிங்ஸ்ல பார்க்கும்பொழுது சில இடங்கள்ல வந்து அவங்க ரொம்ப தேவைன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்பாங்க. அப்போ நானா சொல்வேன், இது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வராது, கேட்டா நீ விரோதம் வரும், அதனால இது உன்னது இல்ல அப்படின்னு நினைச்சுட்டு கொடுத்துரு, இல்லைன்னா நீ கொடுக்கவே கொடுக்காத அப்படிதான் சொல்வேன் நான். ஏன்னா கொடுத்துட்ட பிறகு வரலையேன்ற ஏக்கம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கொடுத்தா அவங்க திருப்பி கொடுத்தா வாங்கிக்கோ, ஆனா அதுக்காக வந்து அவங்க பின்னாடி கொடுக்கலையேன்னு நீயும் வருத்தப்படக்கூடாது. ஸோ வித் ஃப்ரீ வில் யூ கிவ், அவ்வளவுதான். எதிர்பார்க்காதே அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அதனாலதான் இப்பெல்லாம் அவர் எதிர்பார்க்கறதே கிடையாது. யாராவது எமர்ஜென்சி கேட்டா கொடுத்துட்டாக்கா அவங்களா கொடுத்தா வாங்கிக்கிறது, இல்லைன்னா விட்டுறது. அதனால ஆப்டிமம் லெவல் தான். நான் சில பேர் எல்லாம் குடுக்குறேன் வாங்கிக்கம்பாங்க, வாங்கிட்டு அதுக்கப்புறம் குடுக்கலன்னா அவங்க முடியலன்னு இவங்க கம்பல் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ குடுக்கலன்னு சொல்றவங்களும் இருக்காங்க மாதாஜி. அதுவும் இருக்கு. நம்ம சங்கடப்பட்டுன்னு இருப்போம், இந்தா நீ இதை உபயோகப்படுத்திக்கோ அப்படின்னு நம்ம கொடுப்போம் இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம இவன் ஏன் திருப்பி கொடுக்கலன்ற மனசு, இது இயல்புதான். இது வந்து நம்ம தப்புன்னு நம்ம சொல்லல, பட் அப்படியே இருக்காங்க இல்லையா. ஆனா இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் நமக்கு ஒரு மனசுல வந்து உறுத்தலை ஏற்படுத்துது. வாங்கினவங்களுக்கு நிஜமா கூட சில சமயத்துல கொடுக்கணும்னு மனசு இருந்தா கூட அவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இல்லாம போறதுக்கு கூட சான்சஸ் உண்டு இல்லையா. அப்படி வந்து உண்மையா இருக்கிறவங்களும் உண்டு. சில பேர் இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு காசை வாங்கிட்டு ஓடி போறவங்களும் உண்டு இல்லையா. இப்படிப்பட்ட நிலைகள் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே உண்டு. அதனால கொடுத்தவங்க வந்து அது பகவானுடைய அக்கௌண்ட்னு விட்டுறணும். வந்தா நமது, வரலன்னா பகவான் அப்படின்னு விட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து டென்ஷன் கம்மி. இல்லைன்னா கொடுத்துட்டு நமக்கு வரலையேன்னு நாமளும் சபிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா. இவ்வளவு ஏமாத்திட்டேனே, இப்படி ஏமாத்திட்டேனே அப்படின்ட்டு சபிக்க ஆரம்பிப்போம். அது வந்து நல்லது கிடையாது. சாபமும் வாழ்த்தும் எப்பவுமே நமக்கும் வந்து அதுல ஒரு பங்கு உண்டு. அதனால சாபம் பெற்றவர்கள் வந்து அவர்களும் வந்து கடினமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கின்றார்கள் என்றாலும் நாமும் சேர்த்து அனுபவிப்போம், கண்டிப்பா அது உண்டு. அதனாலதான் ஆன வரைக்கும் அடுத்தவங்களை வாழ்த்தணும். அட்லீஸ்ட் நம்மளும் ஒரு 20-30% நமக்கும் அந்த வாழ்த்து வந்து சேரும். நாமளும் வந்து நல்ல ஒரு, அதாவது நிம்மதியான ஒரு நிலையில இருக்கிறதுக்கான ஒரு இது. அதுக்காக நம்ம ரொம்ப பணக்காரரா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. சூழ்நிலையிலுமே நமக்கு திருப்தியை வந்து கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாதிரி நாம் உண்மையில் ஒவ்வொருவருமே முன்பே விதிக்கப்பட்ட கர்மாவின் படிதான் சம்பாதித்து சேர்கின்றனர் இல்லையா. மதவாதத்தின் முடிவின்படி, அதாவது ரிலீஜியஸ் படி இல்லையா. தர்மம் என்பது என்னது, மதம் இல்லையா.
சோ அது எதை பற்றி எடுத்துரைக்கின்றது? ஒருவருடைய ஸ்வதர்மத்தை பற்றி எடுத்துரைக்கிறது இல்லையா, அவருடைய கடமைகளை பற்றி எடுத்துரைக்கிறது. நாம் சில சமயம் முயற்சி செய்யாமலே பயங்கரமான அது துன்பகமான நிலைகளை சந்திக்கிறோம். அதை நம்ம சடனா நமக்கு அட்டாக் ஆகும். அத்தகைய சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது போல முயற்சி இல்லாமலே பொருள் வசதிகளும் நாம் பெறலாம். சிறிய முயற்சி போட்டாலே ஒருத்தருக்கு அவன் இவ்வளவுதான் ரொம்ப லைட்டா தான் போட்டான், ஆனா அவன் அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டான்னு சொல்லுவான். நான் இப்படி அதாவது நாய் மாதிரி உழைக்கிறேன், கழுத மாதிரி உழைக்கிறேன், ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, எதுவுமே இல்லை. கடவுள் இன்னும் கண்ணை திறந்து பார்க்கலப்பா. கடவுள் கண் திறந்து பார்க்க வேண்டிய அவசியம், அவர் எப்பவுமே திறந்துட்டுதான் இருக்கார். நாம தான் நம்முடைய குறைகளை திறந்து பார்க்காமல் அதன் நம்ம எல்லாமே பகவான் கொடுப்பார் அப்படின்ற எண்ணத்துல நம்ம செயல்பட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் தவறு. முன்பே விதிக்கப்பட்டதான இவற்றை பெற அனுமதிக்கும்படி தாம் அறிவுறுத்தப்படுகின்றோம். கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டு தொடர்வதில் நாம் அரிய நேரத்தை ஈடுபடுத்த வேண்டும் இல்லையா. அதாவது நம்ம கொஞ்சமான சமயமா இருந்தாலும் நாம அந்த கிருஷ்ண உணர்வு பாதையில நம்ம சேவைகள்ல நாம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் இயல்பான நிலையில் மன நிறைவு அடைய வேண்டும். சோ சாதாரணமா திருப்தி கொண்ட மனசை நாம பேணி காக்க வேண்டும். எதை கொண்டும் திருப்தி கொள்ள வேண்டும். இப்போ ஒருத்தர் நம்ம கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, அவங்க நம்மளை பார்த்து திட்டுறாங்க, உண்மையிலே நாம எந்த தவறும் செய்திருக்க மாட்டோம், ஆனா அவங்க அதை தப்பாக அர்த்தம் பண்ணிட்டு இருந்தா அவங்களுடைய அறியாமையால் நம்மளை திட்டுறாங்க, அதனால நம்ம அதை பெருசுபடுத்திக்க வேண்டாம் அப்படின்ற மனப்பக்குவத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதை விடுத்துட்டு நாமளும் அவங்கள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டா அது பெரிய சண்டையா முறை, இதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பே இல்லாம போயிடும் இல்லையா. சோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆக்சுவலி. சோ அதாவது ஒருவர் தன் இயல்பான நிலையில் மன நிறைவு அடைய வேண்டும். இது எப்ப வரும்னா அடுத்தவங்களையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் வந்தாதான் இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வரும். முன்பே தீர்மானிக்கப்பட்ட விதிப்படி ஒருவர் மற்றவரின் நிலைக்கு ஒப்பிட்டு பார்த்து செல்வ செழிப்பில்லாத வாழ்வின் சாதாரண நிலைக்கு தள்ளப்பட்டாலும் அவர் கலங்கக்கூடாது. அவர் கிருஷ்ண உணர்வில் முன்னேற தன்னுடைய மதிப்புள்ள நேரத்தை பயன்படுத்த முயற்சிக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பது அடிப்படையில் செல்வ செழிப்பான அல்லது கடும் துன்பமான நிலையை சார்ந்தது கிடையாது. அது உலக வாழ்வில் திணிக்கப்பட்ட நிலையிலிருந்து விடுபட்டது. அப்படின்னா இந்த இக உலக வாழ்க்கையில என்னென்ன இருக்கு, நம்ம நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குழந்தை இல்லையா, மனைவி, மக்கள், இப்படி அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம செய்து இல்லையா, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய திருமணம், இப்படி எல்லாத்தையுமே பெரும்பாலும் அது உலகளாவிய செயல்கள் சொல்லி இல்லையா இந்த உலகத்து. சோ அப்படிப்பட்ட அதாவது செல்வ செழிப்பான நிலையை சார்ந்ததுல அது உலக வாழ்வால் திணிக்கப்பட்ட நிலையிலிருந்து விடுபட்டது. அப்படின்னா இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலைதான் பக்தி. இதெல்லாம் நாம அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள். இதுல பக்தி ஒரு பாகம் கிடையாது. இதை கடந்து நாம பக்தி நிலையை உன்னத நிலையில செய்யணும். இதெல்லாம் கடமைகளா மட்டும்தான் செய்யணும். இதுல எதிர்பார்ப்புகள் வரும்பொழுது பக்தி அதுக்குள்ள என்ட்ரியே ஆகாது. சோ யாரெல்லாம் எதையுமே எதிர்பார்க்க செய்கிறார்களோ அவர்களால் சுலபமாக பக்குவத்தை பெற முடியும். மற்றும் மிகவும் ஏழையான மனிதன் ஒரு பணக்கார மனிதனை போல திறமையாக கிருஷ்ண உணர்வை செயல்படுத்த முடியும். எனவே பகவானால் வழங்கப்பட்ட நிலைமையுடன் மட்டுமே ஒருவர் மன நிறைவு அடைந்து கொள்ள வேண்டும். ரொம்ப அற்புதமான பாயிண்ட். கடவுள் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதை கொண்டு நாம திருப்தி கொள்ளணும். இது சாதாரண பாயிண்ட். ஆனா இதை எவ்வாறு நம்ம மனசுல எடுத்துக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கு உள்ள மற்றொரு சொல்லுன்னு மித புக். அப்படின்னா இந்த பொருள் என்னவென்றால் ஒருவர் உடலையும் ஆன்மாவையும் சேர்த்து பாதுகாக்க தேவையான அளவு மட்டுமே உண்ண வேண்டும். அதாவது மிதம் இல்லையா. அதாவது உணவு வகை நம்ம சாப்பிடும்போது மிதமா சாப்பிடணும். ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, மிக குறைவாகவும் சாப்பிடாது. மிக குறைவாக சாப்பிட்டா அதாவது எனர்ஜி இல்லாம ஆரோக்கியமற்ற நிலைக்கு செல்வோம். மிக அதிகமாக உண்ணா நம்ம உடலை கணுத்து இல்லையா, அதனால வரக்கூடிய உபாதைகளை எல்லாம் கூட நாம சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால மிதமா உண்றதுக்கு பார்க்கணும். நாவின் திருப்திக்காக அதிகமாக உண்ணக்கூடாது. தானியங்கள், பழங்கள், பால் போன்றவை பொருட்கள் எல்லா மனிதனுக்கும் என்றே ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒருவர் நாவை திருப்தி செய்வதில் அதிகமான ஆர்வம் உள்ளவராக இருத்தல் கூடவே கூடாது இல்லையா. டங்கு டேஸ்ட், அதைதான் நான் ஒரு கிளாஸ் ஹார்லிக்ஸ் குடிச்சேன்னா அந்த ஹார்லிக்ஸ் டேஸ்ட் எனக்கு இருக்கு, இன்னும் இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு இன்னொரு கிளாஸ் ஹார்லிக்ஸ் குடிச்சேன்னா அது தவறானது இல்லையா. சோ இந்த நாவினுடைய ருசிக்காக நாம அடிமையாகக்கூடாது. எஸ், நம்முடைய உடலுடைய வலிமைக்காகத்தான் நம்ம உணவை நாம ஸ்வீகரிக்கின்றோம். அதை நாம தெரிஞ்சுன்னு சாப்பிட்டோம்னா அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல என்ன சாப்பிட்றோன்றத நம்ம கண்டிப்பா அலசி ஆராயணும். எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இல்லை எதை தவிர்க்கணும், எவ்வளவு சாப்பிடணும், இதெல்லாம் நாம கண்டிப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். மேலும் கூட டேஸ்ட் பார்த்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா, பிரசாதம் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடக்கூடாது. இன்னொன்னு, பிரசாதம் வந்து எவ்வளவு வேணாலும் சாப்பிடலான்ட்டு போட்டு சாப்பிடக்கூடாது. பிரசாதத்தை பிரசாதமாக சுவீகரிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் நமக்கு எல்லாமே தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், மலர்கள் மற்றும் பாலால் தயாரிக்க எல்லாம் பகவானுக்கு படைக்கப்படுகின்றன இல்லையா? அதனால் ரஜஸ் தமஸ் ஆகிய குணங்களுக்கான உணவுப் பொருட்களுக்கு வழி ஏதும் இங்கு கிடையவே கிடையாது. ஒரு பக்தர் பேராசைக்காரராக இருத்தல் கூடாது. இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இதை நான் சில இடங்கள்ல வந்து நம்ம அதை தேடி போக வேண்டியதில்லை, நம்மளோடையே வந்து இருக்கும் பொழுது அதை வந்து பார்க்க முடியும். இப்போ ஒரு பிரசாதம் கிடைக்கிறது, அந்த பிரசாதத்தை 10 பேருக்கு கொடுத்து சாப்பிடணும்னு நினைக்கணும் இல்லையா? நாம மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எடுத்து நம்ம பேக்ல போட்டுக்கூடாது, அது தவறு. அது ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம முன்னாடியே 10 பேர் இருப்பாங்க, ஆனாலும் நமக்கு வந்து எல்லாமே நமக்கு வந்துடணும் அப்படின்னு பிரசாதம் நாமளே சாப்பிடணும், அது தவறு. பிரசாதம் இத்தினூண்டு இருந்தா கூட வந்து அப்படிதான் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறோம். சோ அந்த பேராசை வந்து இருக்கவே கூடாது. பக்தர் எஸ்பெஷலி பேராசை வந்து இருத்தலே கூடாது. ஆனா இதை நான் சில இடங்களை நானே பார்த்துட்டு தான் இருக்கேன். பக்தர் முனியாக அல்லது ஆனா பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும்ன்ற ஆசை நம்ம கண்டிப்பா இருக்கணும், ஆனா நம்மளையே சாப்பிடணும்னு நினைக்க கூடாது, அது தவறு இல்லையா? சிந்தனையாளராக இருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகின்றது. அவர் எப்பொழுதுமே கிருஷ்ணரை பற்றியும் பரமபுருஷ பகவானுக்கு எவ்வாறு நல்ல தொண்டு புரியலாம் என்பதை பற்றியும் நினைக்க வேண்டும். பகவானுக்கு எப்படியெல்லாம் சேவை செய்யலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். அதுவே அவரின் தனி ஆர்வமாக இருக்க வேண்டும். தனித்த ஆர்வம், அதாவது இண்டிவிஜுவலா இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு இருக்கணும். உலகாயுதவாதி எப்பொழுதுமே அவருடைய அடிப்படை நிலையை முன்னேற்றமும் எண்ணத்துடன் இருப்பது போல ஒரு பக்தரின் எண்ணங்கள் கிருஷ்ண உணர்வு நிலையில் அவர் நிலையை முன்னேற்றுவதில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதனால் அவர் முனிவராக இருக்க வேண்டும். அதாவது முற்றும் துறந்தவர் தான் முனிவர் இல்லையா? அதாவது எல்லாமே இருந்தாலும் அதனுடைய தேவைகள் என்னவோ அதை மட்டும்தான் அவங்க உபயோகப்படுத்துவாங்க. சோ அதுதான் வந்து ஒரு உத்தமமான ஒரு பக்தருடைய நிலை, அதை நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பரிந்துரைக்கப்படுவது என்றால் பக்தர் தனியிடத்தில் வசிக்க வேண்டும் என்பதாம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்று கிடையாது. ஆனா வீட்லயே நாம வந்து ஒரு எல்லாரிடத்திலுமே அன்பு பாராட்டுவது, அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும். ஆனா தேவையற்ற வார்த்தைகளை பேசுறது, வாக்குவாதம் பண்றது, சண்டை போடுவது, இது எல்லாத்தையுமே நாம கண்டிப்பா தவிர்க்கணும் இல்லையா? அதுவே நம்ம வந்து ஒரு துறவரத்தினுடைய வாழ்க்கை நெறி இந்த கலியுகத்துல என்பதை நாம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் பொதுவாக மக்கள் வசிக்கும் யாத்திரை தலங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அங்கு அவர் சாதாரண மனிதர்கள் அதிக எண்ணிக்கையில் இல்லாத இடத்தில் வசிக்கும்படி பரிந்துரைக்கப்படுகிறார். ஒரு தனிப்பட்ட இடத்தில், அதாவது விவிக்த சரண வாழ்வது மிக முக்கியமானது. அடுத்தது சாந்தம் அல்லது அமைதி இல்லையா ஆகும். நம்ம அடுத்து வந்து நம்ம தேவையற்றதெல்லாம் விட்டுட்டு தேவையானதை மட்டும் நாம கண்டிப்பா வந்து ஏற்றுக்கொள்ளணும். பக்தர் அமைதியை களையக்கூடாது. அதாவது சைலண்டா இருக்கிறத வந்து நம்ம என்றைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது. எப்பவுமே சைலண்டா இருக்கிறோம்னாக்கா அமைதி கொண்டு இருத்தல். எப்ப வேணுமோ அப்ப மட்டும் தான் பேசணும், அதுவும் நன்மையான பதங்களாக பேசணும், ஹர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது. அவருக்கு உடல் நலத்தை பாதுகாக்க தேவையான அளவே உண்ண வேண்டும். நம்ம உடல்ல வந்து காக்கிறதுக்கு என்ன உணவு வேணுமோ, எவ்வளவு உணவு வேணுமோ அதை மட்டும்தான் அவர் வந்து சாப்பிடணும். தனி இடத்தில் வசிக்க வேண்டும், எப்பொழுதும் அமைதியுடன் இருக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டு செயற்படுத்த அமைதியான மனம் வந்து அவசியமாகிறது. எஸ், ஒரு செக்குலர் பிளேசஸ்ல போனாதான் இது நமக்கு கண்டிப்பா கிடைக்க பெறும். ஆனா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லைன்னாக்கா நம்ம வீட்டையே ஒரு செக்குலர் பிளேசஸ் தான் வந்து மாத்திக்கலாம் இல்லையா? நாம வந்து அதிகமாக, ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஆல்ரெடி ஒரு புருஷன் முண்டாட்டி இருக்காங்கன்னா இத்தனை நாள் வந்து அவங்க வந்து உலகாயுத செய்திகள் தான் பேசிப்பாங்க 2 பேருமே. ஆனா இப்போ கணவனோ மனைவியோ ஒரு பக்தரான பிறகு அவர் அமைதியை வந்து மேற்கொள்வார். அப்ப இன்னொரு தரப்பு வந்து சாதாரணமா பேசிட்டே இருப்பார், ஆனா இவருக்கு அது பிடிக்காம கூட போகலாம் இல்லையா? அதுக்காக அவரிடத்தில் வெறுப்பு காட்டக்கூடாது. எஸ், கேட்கும் போது ஜஸ்ட் கேட்டுட்டு அது அப்படியே அதோட வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்க கூடாது அந்த நியூஸோட, அதை அப்படியே விட்டுறணும். அதுதான் செய்ய வேண்டிய செயல். அடுத்ததாக மைத்ர மீன்ஸ் நட்பு, அதாவது சாக்கியம். ஒரு பக்தர் எல்லாரிடமும் நட்புடன் இருக்க வேண்டும். அதாவது தன்னோட யாரெல்லாம் அந்த இடத்துல அசோசியேஷனா இருக்காங்களோ அவங்க எல்லார்கிட்டயுமே வந்து நட்புடன் பழக வேண்டும். ஆனால் அவருடைய நெருங்கிய நட்பு பக்தர்களிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஸோ க்ளோஸ் அசோசியேஷன் வந்து வித் டிவோட்டிஸ் ஒன்லி. மற்றவர்களுடன் இறைப்பணி சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஸோ எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையை வந்து சார்ந்ததாக நம்முடைய சேவைகள், ஃபார் எக்ஸாம்பிள்
நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சிலதெல்லாம் டிபெண்டன்ஸ் இருக்கும். ஒரு ஒரு குரூப்பா இருந்து நம்ம பண்ணுவோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்துழைப்போம். இப்ப நான் கூட தீட்சை வாங்குறதுக்காக மேங்களூர் இஸ்கான் போகும்போது அன்னைக்கு குருமகாராஜ் வரதுக்கு வந்து அலங்காரங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ளோர் டெக்கரேஷன் வந்து ஃப்ளவர்ஸ், அடுத்துல பாத்தீங்கன்னா ரங்கோலி வந்து ஒருத்தவங்க போட்டாங்க. அடுத்து வந்து நான் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பிச்சு பிச்சு கொடுத்தேன். இன்னொருத்தர் வந்து அதை வந்து அழகா அலைன் பண்ணிட்டே வந்தான். இப்படி நம்ம வந்து அந்த நெருங்கிய பக்தர்களிடத்துல மட்டும் நாம பழகும்போது அவர்களிடத்துல இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கும் வந்து அக்வயர் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் உண்டு. எப்படி கெட்ட புத்தியும் கூட வந்து நம்ம கவுண்டர் பார்ட்டோட தான் கத்துக்கிறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்க பார்க்கணும், திருமணம் ஆகும் பொழுது இருவருமே வேறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்கள், என்ன ஓட்டங்களுடையவர்கள் தான். ஆனா அதே அவங்கள 10 வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னாக்கா இவங்கள மாதிரி அவங்க ஆயிருப்பாங்க, அவங்கள மாதிரி இவங்க ஆயிருப்பாங்க இல்லையா. அதுதான் சவகாச தோஷம் இல்லையா. அது நல்லதுலயுமே நாம உபயோகப்படுத்தலாம், கெட்டத்திலயுமே நாம உபயோகப்படுத்தலாம். நான் அதே மாதிரிதான் பக்தர்களுக்கு கூட, பக்தர்கள் அவர்களுடைய பக்தர்கள் கூட்டத்தோட இணைந்து அதாவது செயல்களில் ஈடுபட வேண்டும். அப்பதான் அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து அபிவிருத்தி ஆகும். இல்லைன்னா இந்த பௌதீக குவாலிட்டிஸ் தான் நமக்கு அபிவிருத்தி ஆகும். எதுக்கு வந்து அசோசியேஷன் பண்றாங்கன்னா அது எல்லா லாபமும் நமக்கு தான், பகவானுக்கோ பக்தர்களுக்கோ கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆமையா நீங்க சொல்வது சரி என்று அவர் கூறலாம், ஆனால் அவர்களுடன் நெருங்கியவர் அல்லர். ஆயினும் ஒரு பக்தர் அப்பாவிகளிடம் நாத்திகராகவோ அல்லது ஆன்மீக உணர்வில் அதிக முன்னேற்றவராகவோ இருப்பவர்களிடத்தில் அன்பு கொள்ள வேண்டாம். பக்தர் அவர்களிடம் உடன் அன்பு கொண்டிருக்க வேண்டும். இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்க்கலாம். முடிந்தவரை கிருஷ்ண உணர்வு நிலையில் முன்னேற்றம் ஏற்படுத்த அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். யாருக்கு? அதாவது நம்ம யாரோட வந்து நம்ம இணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோமோ அவங்க அப்பதான் ஸ்டார்டிங் ஃபேஸ் தான், அதுக்கு அவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் இருக்க வேண்டும். மேலும் அதனுடைய முக்கிய கருத்து ஆன்மீகத்தில் அல்லது கிருஷ்ண உணர்வில் வந்து முன்னேற்றம் ஏற்படுத்துவது என்பதை மறக்கவே கூடாது. இத போன 2-3 ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்காரு இல்லையா பிரபுபாதர். அடுத்தவங்களுக்கு நாம கிருஷ்ண உணர்வை ஏற்படுத்த நாம வந்து தயாராகும். அது அவங்க மனசுல வந்து அந்த உத்வேகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்பதான் அவங்க பக்தியின் தரப்புல வந்து செல்ல முடியும். அவர் தன்னை அறியாமலே உடலுடன் அல்லது மனதுடன் இனம் காணவே கூடாது பக்தர் வந்து இல்லையா. பாடிலி ஐடென்டிபிகேஷன் நம்ம வந்து கண்டிப்பா செய்யக்கூடாது. கனிஷ்ட அதிகாரியில இது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நிகழும். ஆனா நம்ம இப்ப பாகவதம் படிக்கிறோம், ஈஷோபனிஷ் படிக்கிறோம், இதுல எல்லாத்துலயுமே நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா. அதனால எது நம்ம வந்து உடல் கிடையாது, ஆத்மா என்பதை நாம ஆத்மா என்றால் உடல் அல்லது மனம் என்று பொருள். ஆனால் இங்கு ஆத்மாவான் என்னும் சொல் சிறப்பாக ஒருவர் தன்னடக்கமும் அமைதியும் வாய்ந்தவராக இருக்க வேண்டும் என்று பொருள் தருகிறது. மீன்ஸ் சப்மிசிவா இருக்கணும் இல்லையா. ஆனா ஒருவர் வந்து இந்த பண்பை வந்து எவ்வாறு வளர்த்துக்க முடியும்னா, அவனுடைய ஆத்மாவை பற்றிய ஞானத்தை அவன் பெறும் பொழுது இந்த உடல் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலம் வரைக்கும் இந்த ஆத்மாவுக்கு தேவை. அதையும் அவர்கள் வந்து ரட்சித்துக் கொள்ள வேண்டும். இறைவன் தாழ் வந்து திருத்தொண்டு புரிய வேண்டும். சோ அதுதான் ஒருத்தருக்கு வந்து அடக்கமா இருக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இங்கு ஆத்மாவான் என்னும் சொல் சிறப்பாக ஒருவர் தன்னடக்கமும் அமைதியும் வாய்ந்தவராக இருக்க வேண்டும் என்று. தன்னடக்கம் என்பது அதாவது செல்ஃப் கண்ட்ரோல் இல்லையா, தன்னடக்கம் மற்றும் வந்து அதாவது அமைதியா இருக்கிறது இல்லையா, சைலண்டா இருக்கிறது, வாய்ந்தவராக இருக்க வேண்டும் என்று பொருள் தருகிறது. அவர் தன் பருவுடல் அல்லது மனம் என்று இல்லாமல் தான் ஆத்மா என்று தூய உணர்வு நிலை எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதாவது நான் உடல் அல்ல, நான் மனசல்ல, நான் ஒரு ஆத்மா என்று அப்படிப்பட்ட ஒரு நிலையை அவன் வந்து வளர்த்துக்க வேண்டும். அதுதான் கிருஷ்ண உணர்வில் நம்பிக்கையுடன் முன்னேற செய்கிறது. இந்த ஸ்லோகத்துல இந்த பாட்டு மட்டும் என்ன இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இருபத்தி 7 8வது ஸ்லோகம். ஐ திங்க் இங்கதான் வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே. A devotee must be friendly to everyone, but his intimate friendship should be only with him. அதாவது எல்லாரிடத்துலயுமே அன்பு பாராட்டணும், எல்லாரிடத்துலயும் நட்பு கொள்ளணும். ஆனா ஸ்ட்ராங் நட்பு என்பது பக்தர்களோட தான்.
வித் அதர்ஸ் ஷி ஷுட் பி அஃபீஷியலா இருக்கிறது பெட்டர். அதாவது நம்ம என்ன தேவையோ அதுக்கு ஏற்றவாறு நாம நடந்து கொள்வது என்பது சரி. So you may say, yes sir, what you say is all right, but he is not intimate with them. அதாவது வாய் மட்டும் தான் பேசுது, ஆனா மனசு இல்ல. So a devotee should however have compassion for persons who are innocent. So அதாவது ஏதும் அறியாதவனிடத்துல வந்து ஒரு பக்தன் வந்து கருணை கொள்ள வேண்டும். அப்படி கருணை கொண்டால் மட்டும்தான் அவங்களையும் வந்து ஒரு கரை சேர்க்கணுன்ற அந்த பாதையை நம்ம அவங்களுக்கு வழங்க முடியும். அதுதான் ஒரு பக்தருடைய கடமை. மேலும் who are neither atheistic nor very advanced in spiritual realization. இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் வந்து இன்னசென்டா இருக்கிறவங்க ஒண்ணு வந்து நீதர், அவங்க வந்து நாத்திகவாதிகள் கிடையாது, ஆனா பக்தி கொள்ள மாட்டாங்க. மேலும் வந்து அவர்கள் வந்து அட்வான்ஸ்டா வந்து பக்தி பாதையில இருக்கிறவங்களும் கிடையாது. அப்படின்னா ஒரு சாதாரண மனிதன் என்று நாம இதுல இருந்து எடுத்துக்கணும். A devotee should be compassionate towards them and instruct them as far as possible. So ஒரு பக்தன் வந்து அவங்க மீது கருணை கொண்டு இல்லையா அவர்களை வந்து பாதுகாக்க வேண்டும். மேலும் அவர்களுடைய ஹிருதயத்துல வந்து அதாவது இதனுடைய முக்கியத்துவம் இல்லையா, கிருஷ்ண உணர்வை பற்றிய முக்கியத்துவத்தை எல்லாம் எடுத்துரைத்து அதை ஆணிவேர் மாதிரி நம்ம பதிய வைக்கணும் இல்லையா. A devotee should always remain ஆத்மவான், அதாவது அதாவது நம்ம இந்த ஆத்மா வந்து ஆன்மீகத்தில் வந்து நிலை கொள்வது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, இந்த விளக்க உரை இதோட முடிஞ்சது. எஸ், அடுத்த ஸ்லோகம் வந்து கலாவதி மாதாஜி இருக்கீங்களா? வாசிங்க. கேட்டேன். ஷானுபந்தே ச தேஹேஸ்மின் நகுர்பந்த சாக்ரஹம் ஞானேன திருஷ்ட தத்வேன பிரகிருதே புருஷஸ்ய ச. எஸ், கலாவதி மாதாஜி. மாதாஜி வாசிங்க. இல்ல மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம், எத்தனாவது ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி. 9. ஒரே செகண்ட் மாதாஜி. இன்னைக்கு வீட்டுல பூஜை மாதாஜி, இதோ எடுத்துட்டேன் மாதாஜி. அனுபந்தே ச தேகஸ்மின் அகுர்வந்தன சதாக்ரகம் ஞானேன திருஷ்ட தத்வேன பிரகிருதேக புருஷஸ்ய ச அனுபந்தே உடல் தொடர்களுடன், ச மற்றும் தேகே உடலை நோக்கி, அஸ்மின் இந்த அபூர்வன் செய்யாமல், அசத் ஆக்ரகம் வாழ்வின் உடலியலில் கருத்து, ஞானேன அறிவு மூலம், திருஷ்ட பார்த்து, தத்வேன உண்மை, பிரகிருதே பொருளின், புருஷஸ்ய ஆத்மாவின், ச மற்றும் மொழிபெயர்ப்பு உணர்வு பொருள் ஆகியவற்றை அறிவதன் வழி ஒருவது பார்க்கும் ஆற்றல் அதிகரிக்கப்பட வேண்டும். ஒருவர் வேலை இல்லாமல் தன்னை உடலுடன் இனம் கண்டு உடல் தொடர்புகளால் கவரப்படுதல் கூடாது. பொருளுரை: கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாக்கள் உடலை தன்னுடன் அடையாளம் காணுவதில், உடலை நான் என்று கருதுவதில், உடலுடன் தொடர்புடைய எதுவும் அல்லது உடலின் உடைமைகள் எதுவும் என்னுடையது என்று கருதுவதில் ஆர்வம் கொண்டவை. வடமொழியில் இது அகம் மமதா எனப்படுகிறது. அதுவே எல்லா கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வின் மூல காரணமாகும். ஒருவர் பருப்பொருட்களை பொருள் மற்றும் உணர்வு ஆகியவற்றின் நினைவாக பார்க்க வேண்டும். அவர் பொருளின் இயல்புக்கும் உணர்வின் இயல்புக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை உணர்ந்து அவருடைய உண்மையான தொடர்பு உணர்வுடன் இருக்க வேண்டும் ஒழிய பொருளுடன் அல்ல. இந்த அறிவால் ஒருவர் வாழ்வின் போலியான உடல் சார்ந்த உணர்வினை தவிர்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாரியம்மன், அதனால நான் கேட்டுக்கிட்டேயும் சாமிக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன் மாதாஜி. சாரி மாதாஜி. No issues actually, not an issue. So thank you. நாம் இப்ப 6வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வந்து எவ்வாறு வந்து ஒரு ஞானி வந்து மோட்சத்தை அடைகின்றான் என்பதை பற்றி தான் நாம் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம். இது வந்து
பக்தி கொள்ளும் பொழுது இல்லையா, அவங்க வந்து ஒரு ஞானியானவன் இறுதியில் பக்தி கொண்டால் தான் அவன் மோட்சம் அடைய முடியும். பக்தி கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பா மோட்சம் அடைய முடியும். மீண்டும் வந்து அவன் பிறவி எடுக்க வேண்டியதுதான். எதுவரைக்கும் அவன் ஞானத்திலோ கர்மத்திலோ அவன் மேன்மையான நிலை தியானத்திலோ அடைந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் வல்ல இறைவனுடைய, அதாவது அவர் மீது பக்தி கொண்டாலுடைய அவனுக்கு மோட்சம் என்பது கிடையாது. இப்போ ஒரு ஞானியுடைய செயல்களை பற்றி தான், ஒரு ஞானியா இருந்தா அவருடைய செயல்கள் எல்லாம் எவ்வாறு அமையப்பெறும், எவ்வாறு அவர் செயல்படக்கூடாது, இப்படி எல்லாமே வந்து இந்த பதங்கள்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா. இதுல முக்கியமான வார்த்தைகள் எல்லாமே வந்து இருக்கின்றது. நம்ம 6வது ஸ்லோகத்துல இருந்தே பார்த்துட்டு வரோம். அது என்னன்றது வந்து நம்ம இந்த 11வது ஸ்லோகம் முடிஞ்ச பிறகு நம்ம பார்க்கலாம் இல்லையா. சோ இந்த ஸ்லோகத்திலேயே நம்ம பார்க்கிறது வந்து சானுபந்தனே தா தேகேஸ்மின் இல்லையா, அக்ரூவன் அசத் ஆக்ரஹான். அதாவது இந்த முதல் வரி, ஃபர்ஸ்ட் வரி முழுவதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஷா அனுபந்தே, அதாவது உடல் தொடர்களுடன், மற்றும் சா தேகே அப்படின்னா உடலை நோக்கி, அஸ்மின் இந்த, அகுர்வன் செய்யாமல், அசத் ஆக்ரகம் வாழ்வின் உடலியல் கருத்து, ஞானேன அறிவு மூலம், திருஷ்ட பார்த்து, தத்வேன உண்மை, பிரகிருதே பொருளின், புருஷஸ்ய ஆத்மாவின், ச மற்றும். அவ்வாறு ஒரு ஞானி தன்னுடைய உணர்வு, அதாவது அவனுடைய கான்சியஸ்னஸ், பொருள், அதாவது அவன் பொருளா நினைக்க அவனுடைய பொருள் மற்றும் ஆகியவற்றை பொருளை பற்றி அறியறது, இதெல்லாமே வந்து என்ன பொருள், பௌதிக பொருளா அப்படிங்கிறது எல்லாமே வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாது. ஆகியவற்றை அறிவதன் மூலம், அறிவதன் வழி ஒருவரது பார்க்கும் ஆற்றல் அதிகரிக்கப்பட வேண்டும். பார்க்கும் ஆற்றல்னா கண்ணு பார்வையை பார்க்கறது கிடையாது, அவர் மனதளவுல அவர் உணர்ந்தறிந்து பார்த்தல் என்ற அர்த்தம். அதாவது அகப்பார்வை என்பது பொருள், புறப்பார்வை கிடையாது, நம்ம வெளியில பாக்குறது கிடையாது, உள்ளுக்குள்ள இருந்து அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த திருஷ்டி இல்லையா. ஒருவர் வேலை இல்லாமல் தன்னை உடலுடன் இனம் கண்டு உடல் தொடர்புகளால் கவரப்படுதல் கூடாது இல்லையா. அதாவது எந்த ஒரு செயலில் ஈடுபடாமல் இருக்கும் பொழுது கூட தன்னை உடலுடன் இனம் கண்டு கொண்டு இல்லையா, உடல் தொடர்புகளால் கவரப்படுதல், ஈர்க்கப்படுதல் கூடாது. அது அவர்களை வந்து இழிவான ஒரு நிலைக்கு எடுத்து செல்லும். கட்டுப்படுத்தப்பட்ட அவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். ஆனா அது எல்லாமே நாம பௌதிகத்துல வந்து அடிமையாக இருக்கும் பொழுதுதான் ஏற்படும். அதே நாம பக்தியின் தரப்பில் செல்லும் பொழுது கண்டிப்பாக அதில் இத்தகைய உணர்வுகள் இருந்து நாம விடுதலை பெறுகின்றோம். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் உடலை தன்னுடைய அடையாளம் காண்பதில், உடலை நான் என்று கருதுவதில், உடலுடன் தொடர்புடைய எதுவுமே அல்லது உடலின் உடைமைகள் எதுவுமே என்னுடையது என்று கருதுவதில் ஆர்வம் கொண்டவை இல்லையா. நமக்கு உண்டு அந்த ஆர்வம் என்பது. வடமொழியில் இது அகம் மமதா எனப்படுகிறது இல்லையா. மம அப்படின்னால நான், அகம் என்றாலும் நான், இது எல்லாமே என்னுடையது. அதுவே எல்லா கட்டுப்படுத்த வாழ்வின் மூல காரணமாகும். எது வரைக்கும் நாம உரிமை உணர்வுகளை ஸ்ட்ராங்கா வச்சுட்டு இருக்கோமோ, இது என் பென்சில், என் நாடு, என் மக்கள் அப்படின்னு போறோம் இல்லையா. அதாவது எக்ஸ்பான்ஷன் ஆகும். சிறிய பொருள்ல இருந்து, ஒரு பென்சில் இருந்து ஒரு பெரிய நாடு வரைக்குமே இல்லையா, எல்லாமே என்னது அப்படின்னு நினைக்கும் பொழுது உடலுடன் தொடர்பு எதுவும், அந்த உடலுடைய உடைமைகள் எதுவும் கிடையாது, என்னுடையது என்று கருதுவதில் அவை ஆர்வம் கொண்டவை. வடமொழியில் அது அகம் மமதா என்று சொல்லப்படுகிறது. அதுவே எல்லா கட்டுப்படுத்த வாழ்வினுடைய மூல காரணம். நம்ம ஒரு கட்டுண்ட நிலையில இருக்கிறதுக்கான மூல காரணம் எது? இந்த பௌதிக பொருட்கள் மீது இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய உரிமை இல்லையா, அது என்னுடையது அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லணும் இல்லையா. அதனாலதான் கட்டுண்ட நிலையில இருக்கும். ஒருவர் பருப்பொருட்களை பொருள் என்றும் உணர்வு என்றும் ஆகியவற்றை இணைவாக பார்க்க வேண்டும். அவர் பொருளின் இயல்புக்கு உணர்வின் இயல்புக்கு இடையில வேறுபாட்டை உணர்ந்து அவர்களுடைய உண்மையான தொடர்பு உணர்வுடன் இருக்க வேண்டும், ஒழிய பொருளுடன் அல்ல. சோ இந்த பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப அழகா எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சத்துல மரம், செடி, கொடி இல்லையா, விலங்குகள், உணவு பொருட்கள் எல்லாமே வந்து இந்த ஜீவன்கள் எல்லாமே பகவான் படைச்சிருக்காரு இல்லையா. அது எல்லாம் பொருட்கள் தான். இப்போ உயிர் வாழக்கூடிய அந்த ஜீவன்களுக்குள்ளேயும் பரமாத்மாவாக எல்லாம் வல்ல இறைவன் இருக்கின்றார் என்பது உணர்ந்து செகண்ட் இல்லையா. மூன்றாவது வந்து அந்த பொருட்கள் எல்லாம் தன்னுடையதே என்று உரிமையாக்கி கொள்வது. அவ்வாறு ஒருத்தர் வந்து இங்க பௌதீக பொருட்கள் மீது அவருடைய உரிமையை வந்து அவர் நிலைநாட்டி கொண்டே இருந்தால் அவர் ஆன்மீகத்தின் தரப்பில் வந்து 0 லெவல்ல தான் இருப்பார். அங்க எந்த முன்னேற்றமே இருக்காது. எப்ப இதெல்லாம் நம்ம பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறது, அவருடைய கருணையால் இதை நம்ம பெற்றிருக்கின்றோம்,
இதை உபயோகப்படுத்தி நாம அடுத்தவர்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை யார் வளர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வந்து விடுதலை அடைந்த நிலையை அடைகிறார்கள். இப்படி முதல்ல சொன்னவங்க வந்து கட்டுண்ட நிலையில் தான் இருக்கும். ஒருவருடைய உண்மையான தொடர்பு உணர்வுடன் இருக்க வேண்டும் இல்லையா? அந்த கான்சியஸ்னஸோட நம்முடைய மனசு எப்பவுமே ஊட்டிட்டு இருக்கணும். அவ்வாறு அந்த அந்த ஆன்மாவோட நம்முடைய மனசு அலைப்பாய்கின்ற மனசு நமக்கு இருந்தாலுமே ஆன்மாவுடைய அந்த பியூரிஃபைங் குவாலிட்டிஸ் இல்லையா? சோ அதனால வந்து இந்த அதாவது உரிமை உணர்வுகள்ல இருந்து நம்ம வந்து விலகுவதற்கான மார்க்கமும் கிடைக்கிறது. ஸோ எதனால எல்லாம் நமக்கு இந்த மாதிரி இது டிவோட்டி அசோசியேஷன், பிரசாதத்தை ஸ்வீகரித்தல், நாம ஜபங்கள் செய்யறது, இதனாலேயும் வந்து நமக்கு வந்து பக்குவம் என்பது வருகிறது. சோ இந்த அறிவால் ஒருவர் வாழ்வின் போலியான உடல் சார்ந்த உறவினை உணர்வினை தவிர்க்க வேண்டும். எஸ், உடைமைகள் எல்லாம் இந்த பௌதீக உடைமைகள் எல்லாம் நம்மதுன்னு என்னைக்குமே நினைக்கக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சிறிது காலம் மட்டும் வந்து உபயோகப்படுத்துவதற்கான அப்ரூவல் கொடுத்திருக்கார், அவ்வளவுதான். உபயோகப்படுத்திட்டு நாம போகும்போது இங்கேயேதான் நாம் இதை விட்டு செல்ல வேண்டும். ஸோ மாற்றம் என்பது ஏற்படும், ஆனால் அதற்காக அவர்கள் வந்து இது என்னதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அத்தாட்சி கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் அது தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. நிவృత్త புத்தியவஸ்தானோ தூரி பூதான்ய தர்ஷனஹ உபலப்த்யாத்மனாத்மானம் சக்ஷுஷே வார்க்ககம் வார்க்கம் ஆத்மத்ருக். இந்த ஆத்மத்ருக் என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிவృత్త அவஸ்தானோ தூரி பூதான்ய தர்ஷனக உபலப்யாத்மனாத்மான சக்ஷு ஷேவார்க்கம் ஆத்மத்ரே. நிவృత్త எல்லை கடந்த, மேம்பட்டு, புத்தி அவஸ்தான ஜட உணர்வு நிலையில் நிலைகள், தூரி பூத தூரத்தில், தரிசன வாழ்வின் கருத்துக்கள், உபலப்ய உணர்ந்து கொண்டு, ஆத்மானா அவரின் தூய்மையான அறிவாற்றலால், ஆத்மானாம் அவருடைய, சக்ஷுஷா அவர் கண்களுடன், இவ போல, அர்க்கம் சூரியன், ஆத்மா த்ரிக் தன்னை உணர்ந்தவர். ஒருவர் உலகியல் நிலைகளுக்கு அப்பாற்பட்ட எல்லை கடந்த நிலையில் இருக்க வேண்டும். வாழ்வின் பிற கருத்துக்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இவ்வாறு போலி அகங்காரத்திலிருந்து விடுபட்டு உணர்ந்து ஒருவர் வானில் சூரியனை பார்ப்பது போல தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். பொருளுரை. உணர்வு நிலை உலக வாழ்வின் நிலையில் 3 நிலைகளில் செயல்படுகிறது. நாம் விழித்திருக்கும் போது உணர்வு நிலை குறிப்பிட்ட வழியில் செயல்படுகிறது. நாம் உறங்கும் பொழுது அது வேறுபட்ட வழியில் செயல்படுகிறது. நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது உணர்வு நிலை இன்னும் பிரிதோர் வழியில் செயல்படுகிறது. கிருஷ்ண உணர்வுக்கு வர ஒருவர் தன் உணர்வு நிலையில் 3 நிலைகளையும் கடந்து வர வேண்டும். தமது தற்போதைய உணர்வு நிலை கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் பற்றிய உணர்வு நிலையை தவிர வாழ்வின் எல்லா கருத்துக்களிலிருந்து விடுபட வேண்டும். இது தூரி பூதாந்திய தர்ஷனக என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒருவர் முழுமையாக கிருஷ்ண உணர்வை அடையும் பொழுது அவர் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் பார்ப்பதே இல்லை என்பதாகும். முழுமையான பக்தர் பல அசையும் மற்றும் அசையா பொருட்களையும் பார்க்கலாம், ஆனால் எல்லாவற்றிலும் அவர் கிருஷ்ணரின் சக்தி செயல்படுவதை பார்க்கிறார் என்று சைதன்ய சரிதாமத்துர்வே கூறப்படுகிறது. அவர் கிருஷ்ண சக்தியை நினைவு கூர்வதுடன் அவர் கிருஷ்ணரை அவரின் தனிப்பட்ட வாழ்விலில் நினைவு கூறுகிறார். அதனால் அவருடைய அனைத்து பார்வையிலும் அவரை கிருஷ்ணரை மட்டுமே காண்கிறார். எஸ், இந்த ரியலைசேஷன் நம்ம கூட வந்து நம்ம குழந்தை மேலேயே நம்ம வந்து ரொம்பவுமே அன்பு கொண்டிருந்தால் கண்டிப்பா எல்லாத்துக்குமே நம்ம அவர் ரிலேட்டடா தான் நம்ம செய்யணும். அவனுக்கு இது பிடிக்கும், அது செய்யணும், இதை செய்யணும் இல்லையா, அவனுக்கு இதை பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம் இல்ல. அதே போலதான் நம்ம ஒரு வேறு மட்டும்தான் பர்சன் தான் வேறி இல்லையா. இப்ப குழந்தையை தவிர நாம் என்ன பண்றோம், கண்ணனை பார்க்கின்றோம், அவ்வளவுதான். விஸ்வாசிங்க மாதாஜி. ஒருவரின் கண்கள் கிருஷ்ணரின் அன்பு பூச்சுடன் இருக்கும் போது பிரேமாஞ்சன எப்போதும் வெளியே உள்ளேயும் கிருஷ்ணரை பார்க்கிறார் என்று பிரம்மசந்தியில் 5:38 குறிப்பிட்டு உள்ளது. இது இங்கு உறுதி செய்யப்படுகிறது. ஒருவர் எல்லா பிற பாதையிலிருந்து விடுபட வேண்டும். அந்த வழியில் அவர் இனம் காணலின் போலியான அகங்காரத்திலிருந்து விடுபடுகிறார். பகவானின் நிலைத்த தொண்டனாக தன்னை பார்த்துக் கொள்கிறார். சக்ஷுஷே வார்க்கம். நாம் சந்தேகமின்றி கதிரவனை பார்க்க முடியாதது போல கிருஷ்ணர் பற்றிய உணர்வின் முழுதும்
வளர்ந்தவர் கிருஷ்ணரையும் அவருடைய சக்தியையும் பார்க்கிறார். இந்த பார்வையால் ஒருவர் திருஷ்டி அல்லது தன்னை உணர்ந்தவர் ஆகிறார். தன்னுடன் உடலை இனம் காணும் போலி அகங்காரம் விளக்கப்பட்டால் வாழ்வில் உண்மையான பார்வை உற்று அறியப்படுகிறது. அதனால் புலன்களும் தூய்மை அடைகின்றன. புலன்கள் தூய்மையடையும் பொழுது பகவானின் உண்மையான தொண்டு தொடங்குகிறது. ஒருவர் புலன்களின் செயலை நிறுத்த வேண்டியதில்லை. ஆனால் உடலை இனம் காணும் போலி அகங்காரம் விளக்கப்பட வேண்டும். பின்னர் புலன்களை தானாகவே தூய்மை அடைகின்றன. தூய்மை அடைந்த புலன்களுடன் ஒருவர் உண்மையில் பக்தி தொண்டை செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. இது வந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, எது வரைக்கும் நம்ம கிட்ட அகங்காரம் இருக்கோ அது வரைக்கும் நாம என்னதான் பக்தி செய்தாலுமே அதுல பக்குவம் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை நாம இருந்து எடுத்துக்கணும் இல்லையா? சோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபால்ஸ் ஈகோ அது அந்த 8 ஜடசக்திகள்ல ஒண்ணு இல்லையா? அதாவது பஞ்சமகாபூதங்கள், மனசு, புத்தி, அகங்காரம், இது எல்லாமே பூவி, அப்பனோ, அனலோ, வாயு இல்லையா? 7.4 ஸ்லோகம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சோ அதுல அதை 8மே என்னிடம் இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள்னு பகவான் சொல்வார் பகவத்கீதையில. அதுல அகங்காரம் எனக்கூடிய பண்பு நம்மளோட வந்து ஒட்டி பிறந்த பண்பு. அது நாம பிரித்து வைக்கணும்னாலும் அது பிசிக்கலா வரவே வராது. ஆனா நம்ம பக்குவம் அடைந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி அது நம்மளை விட்டு தூரமா விலகும். அப்பதான் நம்மளால வந்து அதாவது பிரேமாஞ்சன சூரித இல்லையா? அதாவது நம்ம கண்ணுக்கு பகவான் மீது அன்பு எனக்கூடிய மையை தீட்டிக் கொண்டு நாம வந்து பார்க்க முடியும். அது வரைக்குமே நம்ம வந்து அந்த திருஷ்டியோட நம்ம பகவானை நோக்கவே முடியாது. எது வரைக்கும் நமக்கு அகங்காரம் இருக்கின்றதோ அது வரைக்கும் நாம் அதை அவ்வாறு பகவானை நோக்க முடியாது. ரொம்ப அற்புதமான விளக்கம் இந்த பொருளுரை வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்கிறது. நாம் அதை பார்க்கலாம். நிவృத்த புத்யவஸ்தானு தூரிபூதான்ய தர்ஷன உபலப்யாத்ம ஆத்மானம் சக்ஷுஷேவார்க்கம் ஆத்மத்ருக் அப்படின்றது தன்னை பற்றிய உணர்தல் என்று பொருள். ஒருவர் வந்து தன்னை உணர்ந்த நிலையை அடையிறதுதான் ஆத்ம திருக் என்பது. சோ நிவிருத்த, அதாவது சில முக்கியமான வார்த்தைகள் இந்த 9th ஸ்லோகம் ஃபுல்லாவே முக்கியமான வார்த்தைகள் தான். ஞான திருஷ்ட தத்வேன பிரகிருதே புருஷஸ்ய ஷானுபந்தசே தேகேஸ்மின் நகுர்வன் நசதா கிரகம். இந்த ஸ்லோகம் முழுவதுமே மிக மிக முக்கியமான வார்த்தைகள். இந்த 10வது ஸ்லோகத்துல வந்து ஆத்ம திருக் என்பது மிக மிக முக்கியமான வார்த்தை. ஒரு ஞானி எவ்வாறு வந்து நிலை பெறுகின்றான், தன்னை உணர்வக்கூடிய நிலையில நிலை பெறுகின்றான் என்பதை எடுத்துரைக்கிறது. நிவர்த்த, அதாவது எல்லை கடந்து மேம்பட்டு, புத்தி ஆவஸ்தான ஜட உணர்வு நிலையின் நிலைகள், தூரிபூத தூரத்தில், தர்ஷன வாழ்வின் கருத்துக்கள், உபலப்ய உணர்ந்து கொண்டு, ஆத்மனா அவரின் தூய்மையான ஆற்றலால், ஆத்மானம் அவருடைய சக்ஷுஷா அவர் கண்களுடன், இவ போல் அர்க்கம் சூரியன், ஆத்மத்ருக் தன்னை உணர்ந்தவர். ஒருவர் உலகியல் நிலைகளுக்கு அப்பாற்பட்டு, அப்படின்னா இந்த இக உலக நிலைகள் என்பது இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய நிலைகள் என்ன? இந்த 3 குணங்கள் தான் மெயின் இல்லையா? அந்த 3 குணங்களால் வரக்கூடிய துன்பங்கள் மற்றும் வந்து இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாவற்றையுமே கடந்த நிலையில் அவருடைய மனசு, இந்த உடல் இப்படிதான் இருக்கும், இதுல எந்த மாற்றமும் வராது, இன்னும் வயோதிகம் ஆக ஆக இன்னும் வந்து நம்ம ஸ்கின் எல்லாம் சுருங்கி நம்ம வந்து எப்படி இருப்போம், அதாவது ரொம்ப ஏஜ்டா ஒரு அந்த நிலைக்கு வந்துருவோம். அவ்வளவுதானே தவிர ஆன்மாவில வந்து எந்த மாற்றமும் இருக்காது இல்லையா? அதை நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த உலகியல் நிலைகளுக்கு அப்பாற்பட்டு என்பது ஆன்ம ஞானத்துல வந்து நாம நிலை கொள்வது என்று பொருள். சோ எல்லை கடந்த நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். வாழ்வின் பிற கருத்துக்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். பிற கருத்துக்கள் அப்படின்னா இந்த பௌதீக கருத்துக்கள் இருந்து. சோ பௌதீக கருத்துக்கள் எப்பவுமே அந்த 6 விதமான இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இதுல நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நினைக்கிறேன் இல்லையா? 6 டைப் ஆஃப் திங்ஸ், அசத் சங்க தியாகம், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், 6 பிரின்சிபிள்ஸ். எதெல்லாம் தடை, அதான் நம்மள வந்து எதெல்லாம் வந்து நம்மள வந்து அதி ஆகாரா இல்லையா, பிரயாசா, பிரஜல்போ, நியம ஆக்ரஹா, ஜனசங்கச்ச லௌல்யம் சத்பிர் பக்தி வினஷ்யதி. இது நமக்கு பக்தி தொண்டுக்கு போக முடியாமல் நம்மளை தடுக்கிறது. வினஷ்ய அழிவு இல்லையா? சோ நம்ம பக்தி தொண்டு செய்தாலுமே அதுல பக்தி தொண்டு செய்ய முடியாது. அதி ஆகாரா,
தேவைக்கு அதிகமாக உண்பதும் கூட, சேர்த்து வைக்கிறதும் கூட, இல்லையா? பிரயாசா ஒன்றை அடையக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது அப்படின்னா, நமக்கு பிசிக்கல் கெப்பாசிட்டியோ மென்டல் கெப்பாசிட்டியோ அந்த மாதிரி கிடையாது. ஆனாலும் அதற்காக முயற்சி செய்யறது, இல்லையா? அது பௌதீகத்துல. இது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஆன்மீகத்துல நம்ம கண்டிப்பா நம்மளை அடைய முடியலனாலும் ஒரு சிறு முயற்சி கண்டிப்பா செய்யணும். ஆனா பௌதீகத்துல நம்ம அதிகமாக உண்பதும், அதிகமாக பொருளை ஈட்டுவதும், பௌதீக பொருட்களை மற்றும் அதிகமாக ஒரு முயற்சியை பௌதீக லாபத்தை அடைவதற்காக முயற்சி செய்யறது. நமக்கு அந்த தகுதியும் கிடையாது, ஆனா அதை அடையணும்ன்ற முயற்சி செய்யறது. பிரஜல்போ, அதாவது தேவையற்ற சம்பாஷணைகள், இல்லையா? சோ அதாவது பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அடுத்து நியம அக்ரஹா, இது 2 விஷயங்கள் இருக்கும் இதுல. நியம பிளஸ் ஆக்ரஹா, நியமா பிளஸ் அக்ரஹா அப்படிங்கிறது ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஒரு நிமிஷம். ஃபெயில் டு அப்படிங்கிற ஒரு நிமிஷம். பிரஜல்பா அனுவருத்தி அத்தியாகாரா இங்க இருக்கு. இங்க பார்க்கும்பொழுது நியம ஆக்ரஹா என்பது, அதாவது நம்ம அக்செப்டிங் சம் ஆஃப் தி ஸ்கிரிப்சுரல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார் இமீடியட் பெனிஃபிட். த யூட்டிலேரியன்ஸ் அட்வொகேட் இஸ் கால்ட் ஆஸ், அதாவது நம்ம வேத சாஸ்திரங்களை அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நியம பிளஸ் ஆக்ரஹா என்று சொல்லப்படுவது. அப்புறம் நெக்லெக்டிங் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் சாஸ்திராஸ் விச் இஸ் மென்ட் ஃபார் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் இஸ் நியம அக்ரஹா. அதாவது ஆக்ரஹா மீன்ஸ் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அதாவது ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு உந்துதல் உண்டு. அடுத்து அக்ரஹா என்ன, அதாவது ஃபெயிலியர் டு அக்செப்ட், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. 2 விதமான நிலைகள் நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது ஒருத்தர் ஏற்றுக்குவாங்க, இன்னொருத்தர் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டிஸ் இந்த 2மே உண்டு இதுல. ஸோ நியம ஆக்ரஹத்துல ஜனசங்கா என்பது பௌதீகம் மட்டுமே, அதாவது எந்த ஆன்மீகத்துக்கே சம்பந்தமற்ற செயல்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அத்தகைய அசோசியேஷன். லௌலியம் என்பது பேராசை, இல்லையா? ஸோ லௌலியம் நமக்கு எதுல இருக்கணும்னாக்கா பக்தியில இருக்கணும், இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடாது. எது வரைக்கும் நாம பேராசையை ஆன்மீக பௌதீகத்துல வச்சிருக்கோமோ அது வரைக்கும் நாம திரும்பி திரும்பி வந்துட்டேதான் இருக்கும். ஸோ இந்த 6 விதமான நிலைகள் ஒருவருடைய பக்தி தொண்டை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுரும். ஓகே, ஸோ அது மாதிரி இந்த 10வது ஒரே ஒரு சந்தேகம், சாரி. பிரயாசன்னா என்ன மாதாஜி? அதுக்கு 2 இது கொடு. 2வதுக்கு பிரயாச அப்படின்னாக்க பிரயாசம் என்ற முயற்சி. அப்போ முயற்சி எதற்கு முயற்சி செய்யணும்னா ஆன்மீகத்துல நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். இங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே பௌதீகத்துக்கு முயற்சி. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இவ்வளவு குவாலிஃபிகேஷன் தான் இருக்கு, ஸோ என்னால இவ்வளவுதான் செய்ய, என்னுடைய வயது, இல்லையா? அடுத்து எனக்கு இருக்கக்கூடிய பிசிக்கல் கெப்பாசிட்டி, எனக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், இதை உபயோகப்படுத்தி பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு வேலையை கொடுத்திருப்பாங்க. அது எனக்கு அந்த வேலையை நான் திருப்திகரமா செய்யக்கூடிய கெப்பாசிட்டியா இருந்தா ஃபைன், இல்லையா? ஆனா அந்த செயலையே செய்யறதுக்கு எனக்கு கிடையாது. நான் அடுத்த ப்ரமோஷனுக்கு இப்பவே நான் ரெடியா இருப்பேன். எல்லாரும் என்கிட்ட வேலை செய்யணும்னு நினைப்பேன் நான். அது அதற்கான முயற்சியிலையும் ஈடுபடுறது. அது ஆத்தென்டிக்காவோட நான் முயற்சி செய்ய மாட்டேன். நல்ல வேலை செஞ்சு காட்டி அதை அடையணும்னு கேட்கறது வேற, இல்லையா? ஆனா நான் வேலை செய்ய மாட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸும் கிடையாது, என்னால எதையுமே மேனேஜ் பண்ணவும் முடியாது. ஆனா எனக்கு இயர்லி இன்கிரிமெண்ட் வரும்போது, எக்ஸாம்பிள் எனக்கு இயர்லி இன்கிரிமெண்ட் வரும்போது எனக்கு 20% இன்கிரிமெண்ட் கொடுக்கணும், எனக்கு அந்த மேனேஜரல் போஸ்ட் கொடுக்கணும். நான் இப்பதான் லீடர், டீம் லீடர் கூட இப்பதான் ஆயிருப்பேன். ஆனா மேனேஜர் போஸ்ட்டுக்கு நான் ஆசை கொண்டு இருப்பேன். வாழ்க்கையில நான் அந்த மேனேஜர் போஸ்ட் அடையணும் இல்லையோ அது செகண்டரி. ஆனா அதிகமாக பாத்தீங்கன்னாக்கா அதற்காக முயற்சி செய்யறது, அதாவது அந்த முயற்சி நல்ல வழியிலயும் இருக்கும், பேக் டோர் கூட இருக்கும், தெரியாது, இல்லையா? எந்த ஒரு பௌதீக லாபத்திலுமே அதிகமாக ஆசைப்படுறது, நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது, இல்லையா? இப்ப நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இடம், நம்முடைய சம்பாத்தியம் 1 லட்சம் ரூபாய் சம்பாத்தியம்னா நான் அதாவது ஒரு போர்ஷ் காரோ இல்ல ஒரு ஓல்வோ காரோ நான் 1 லேக்ல கண்டிப்பா வாங்க முடியுமா? கண்டிப்பா வாங்க முடியாது. கடனை உடனப்பட்டாவது நான் வாங்கிடணும்னு நினைப்பேன் பாரு, அது பிரயாசம். ஓவர் என்டெவரிங், அதாவது அதிகமான முயற்சி, நம்ம தகுதிக்கு மீறி நாம் அதை அடையணும்ன்றது பௌதீகத்துல அதுதான் ஓவர் என்டெவரிங். பிரயாசம் என்பது அந்த மாதிரி செய்யக்கூடாது.
நம்ம தகுதிக்கேற்றவாறு நாம முயற்சி செய்ய வேண்டும். அப்ப அது நமக்கு மனசு நிறைவு கொடுக்கும் இல்லையா? அதிகமாக இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அதை அடைய முடியலையேன்ற வருத்தம், கோபம், அடுத்தவங்க மேல எரிஞ்சு விழுறது இல்லையா? இது எல்லாமே நிகழக்கூடிய ஒன்றுதான். அதனால ஆசை நாம பௌதிகத்தின் தரப்பில் இட்டு கொள்ள வேண்டாம். அது ஆன்மீகத்தின் தரப்பில் இட்டு செல்ல வேண்டும். அது ஒருவருக்கு பக்குவத்தை சுலபமா கொடுக்கும். உபலப்பிய உணர்ந்து ஆத்மனா அவரின் தூய்மையான அறிவாற்றலால் ஆத்மானம் அவருடைய சக்ஷுஷா அவருடைய கண்களுடன் இவ போல அர்க்கம் சூரியன் ஆத்ம திருக் தன்னை உணர்ந்தவர். ஒருவர் உலகியல் நிலைகளுக்கு அப்பாற்பட்டு எல்லை கடந்த நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த பௌதீக உலகத்தினுடைய குவாலிட்டிஸை விட மேன்மையான அந்த ஆன்மீக குவாலிட்டிஸ்ல ஒருத்தர் நிலை கொள்ள வேண்டும். வாழ்வின் பிற கருத்துக்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அந்த 6 இதை பத்தி சொன்ன இல்லையா? அப்படிப்பட்ட செயல்களிலிருந்து நாம 6லிருந்துமே நாம தூரமா விலகி இருக்கணும். இவ்வாறு போலி அகங்காரத்திலிருந்து அந்த 6த்தையுமே விட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட அகங்காரமும் தூரமா விலகும். அப்படிப்பட்டவர் ஒருவர் வானில் சூரியனை பார்ப்பது போல தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம சூரியனை நம்ம பார்க்கின்றோம். காலை வெயில் இருக்கும்போது நமக்கு கதிர்கள் அவ்வளவு இதுவா தெரியாது, வார்மா தெரியாது. அதாவது உச்சி வெயில் இருக்கும்போது சுள்ளன்னு அடிக்கும். அந்த சமயத்துல நம்மளால சூரியனை உற்று நோக்க முடியாது. ஆனா பக்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையும் அதே மாதிரிதான் இல்லையா? அதாவது ஒருத்தர் பக்தியில இன்னும் பக்குவம் அடையல, ஞானத்திலையும் பக்குவம் அடையலைன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அவர்களால தன்னுணர்வு பாதையில இருக்கக்கூடிய உண்மையை அவங்களால பார்க்க முடியாது. ஆனால் ஒருவர் அந்த நிலையை அடைந்த பிறகு தான் யார் என்பதை அவர்களால உணர முடியும். இது ஒரு ஓமையாட்டு. ஓகே, உணர்வு நில உலக வாழ்வின் நிலையில் 3 நிலைகள் செயல்படுகிறது. நாம் விழித்திருக்கும் பொழுது உணர்வு நிலை குறிப்பிட்ட வழியில் செயல்படுகிறது இல்லையா? நாம் உறங்கும் பொழுது அது வேறுபட்ட வழியில் செயல்படுகிறது. நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது உணர்வு நிலை இன்னும் பிரிதோர் வழியில் செயற்படுகின்றது. 3 நிலை அப்படின்னா நம்ம ஸ்லீப் பாத்தீங்கன்னாக்கா டீப் ஸ்லீப், ஷாலோ ஸ்லீப் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம விழித்துட்டு இருக்கோம்னாக்கா பார்க்கக்கூடியது எல்லாமே டைரக்ட் பிரத்யட்சமா பார்ப்போம். அப்படியே நம்முடைய புத்தியை செயல்படுத்தி நாம செயல்படுவோம். இது டே டைம்ல இல்லையா? இரவு ஆன பிறகு நம்ம தூங்குறதுக்காக நம்ம போவோம். படுத்த உடனே நமக்கு சில பேர் தூங்கிடுவாங்க. அது டிஃபரெண்ட். ஏன்னா அவ்வளவு அவங்க கடினமா உழைப்பு பண்ணிருப்பாங்க, அதனால தூங்குவாங்க. ஆனா சில பேர் படுத்த உடனே அவங்களுக்கு தூக்கம் வராது. ஆனா தூக்கம் என்பது இருக்கும். அவங்களை சுத்தி என்ன நடக்கிறது என்பது அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் ஓரளவுக்கு. ஆனா அவங்களால பேசணும்ன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால அவங்க விழித்திருந்தாலுமே அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. சோ என்ன அவங்க பாடி அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கணும்ன்ற அந்த விருப்பம் இருக்காது. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதுக்கப்புறம் அவங்க டீப் ஸ்லீப் போவாங்க இல்லையா? சோ இந்த ஷாலோ ஸ்லீப், டீப் ஸ்லீப் அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, பிரிதோர் வழியில் செயல்படுகிறார். கிருஷ்ண உணர்வுக்கு வர ஒருவர் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை. ஆமா ஆமா, கனவு நிலை என்பது கனவு நிலை என்பது கனவு நம்ம ஆழ்ந்து உறங்கும் போதுதான் நமக்கு கனவு வரும். ஆனா இந்த ஷாலோ அதாவது டீப் ஸ்லீப்புக்கு முன்னாடி ஷாலோ ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம தூங்கறதுக்கான இதுலதான் இருப்போம். யாராவது நம்மளை எழுப்புனாக்கா நம்ம பாடி ஒத்துழைக்காது, நமக்கு எழுணும்ன்ற அந்த உணர்வு இருக்காது. ஆனா ஸ்டில் நம்மள யாரோ எழுப்புறாங்கன்றது 100% நல்லாவே தெரியும். அதே டீப் ஸ்லீப்பா இருக்கிறவங்க நம்ம பக்கத்துல யார் வராங்கன்றது டீப் ஸ்லீப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த 3 நிலைகளை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு ஒருவர் உணர்வு, அதாவது 3 லெவல்ஸ் ஒருத்தர் பார்க்கக்கூடிய நிலை என்பது. ஸோ டைரக்டா பாக்குறது. இன்னொன்னு பாதி உறக்கத்துல பாதி நம்ம நம்ம மனசுல போறதும், அடுத்து நம்மளை சுத்தி நடக்கிறதும் நமக்குள்ள ஓடின்னு இருக்கும். அடுத்து டீப் ஸ்லீப்ல பாத்தீங்கன்னா கனவு மயமா இருக்கும். நம்ம இந்த புலன்கள் எல்லாம் எதுவும் செயல்படாது இல்லையா? அப்ப வெறும் கான்சியஸ் மட்டும்தான் செயல்பட்டு இருக்கும் இல்லையா? ஒரு உணர்வு நிலையின் 3 நிலைகளும் கடந்து வர வேண்டும் அப்படின்னா இந்த 3 நிலைகளுக்கு அப்பாற்பட்டு அப்படின்னா சோ நம்ம இந்த பிரபஞ்சத்துல அதாவது நம்ம இந்த பௌதீக பார்வை இல்லையா, பௌதீக கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய நிலை, அது இந்த 3 குணங்களால செயற்படக்கூடிய தன்மை, எஸ்பெஷலி ரஜோகுணம் கனவுமயம் ரஜோகுணம் இல்லையா? சோ இந்த மாதிரி இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மையில ஒருத்தர் இருக்கணும், நிலை கொள்ளணும்ன்றதா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நாம் தற்போதைய உணர்வு நிலை கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் பற்றிய உணர்வு நிலையை தவிர வாழ்வின் எல்லா கருத்துக்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். அப்படின்னா அனைத்திலுமே நாம அவரை நோக்கக்கூடிய பக்குவத்தை நாம வரவழைக்கணும். ஏன்னா இதெல்லாமே நம்ம விட முடியாது. நாமளே விடணும்னு நினைச்சாலும் நம்மள விடாது இல்லையா? அன்டில் அதர்வைஸ் நாம துறவி ஆகணும்,
சன்னியாசி ஏற்றுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு நிலையில போனால் ஒழிய சம்சாரியா வாழும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே துறந்து இருக்க முடியாது இல்லையா? மனைவி, மக்கள் எல்லாமே நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே நாம வந்து கண்டிப்பா அனுசரித்துதான் வாழ வேண்டும். அவங்கள நாம வெறுக்க முடியாது. பகவான் எங்கேயும் வெறுக்க சொல்லல. ஆனா எல்லோரிலும் அவரை காணக்கூடிய அந்த பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இது தூரி பூர்ணாய தர்ஷன என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒருவர் முழுமையாக கிருஷ்ண உணர்வை அடையும் பொழுது அவர் கிருஷ்ணரை தவிர வேற எதையுமே பார்ப்பதில்லை என்பதாகும். அனைத்திலுமே பகவானை நோக்கக்கூடிய பக்குவம். முழுமையாக பக்தர் பல அசையும் அசையா பொருட்களை பார்க்கலாம் இல்லையா? அதாவது சராச்சரம் இல்லையா, அசையும் அசையாத பொருட்கள். ஆனால் எல்லாவற்றிலும் அவர் கிருஷ்ணரின் சக்தி செயல்படுவதை பார்க்கிறார் என்று சைத்தன்ய சரிதாமிரத்தில் எடுத்துரைக்கப்படுகிறது. சோ இப்போ நான் இந்த பெண்ணை தூக்கி நிறுத்துறேன்னா இது நான் தான் நிறுத்துறேன்னு அர்த்தமா? இல்ல, பகவான் இதை வந்து எனக்கு செயல்படுவதற்கு ஆற்றல் சக்தியை கொடுத்திருக்காரு, அதனால எடுத்து நிற்கிறேன். இப்ப நான் உட்கார்ந்து இருந்தே ஒரு பெரிய அதாவது ஒரு வெயிட்டை தூக்கி நான் நிக்க வைக்கிறேன்னாக்கா அதுவும் வந்து பகவானுடைய சக்தியாலதான். நான் வந்து எதுவுமே செய்யறது கிடையாது அப்படிங்கிற உணர்வை வந்து அவன் வந்து புரிஞ்சுக்கான். அப்படின்னா அனைத்திலுமே பகவானை காணக்கூடிய பக்குவத்தை வந்து அந்த பக்தன் வந்து அடைகின்றான். அவர் கிருஷ்ண உணர்வின் சக்தியை நினைவு கூர்ந்தவுடன் அவர் கிருஷ்ணரை அவர் தனிப்பட்ட வடிவிலும் நினைவு கூறுகிறார். சோ இந்த ஆற்றல் எல்லாம் அவராலதான். நம்ம ஒரு செயலுமே நம்ம அவருடைய கருணையால தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், அவருடைய சக்தியாலதான் நம்ம எல்லாம் இயங்கின்னு இருக்கோன்ற அந்த உணர்வு வரும் பொழுது அவரையுமே வந்து அவருடைய தனிப்பட்ட ரூபத்தில் காணக்கூடிய அந்த பக்குவத்தையுமே அந்த பக்தன் என்பவன் அடைகின்றான். ஏன்னா அவனுடைய பக்தி அவ்வளவு, அதாவது கனிஷ்டத்துல இருந்து மத்தியம்ல இருந்து உத்தம நிலைக்கு அடைகிறது. அதனால் அவருடைய அனைத்து பார்வையிலுமே எல்லாவற்றிலுமே அவர் வந்து பகவானை காணக்கூடிய பக்குவத்தை அடைகிறான். ஒருவருடைய கண்கள் கிருஷ்ணரின் அன்பு பூச்சுடன் இருக்க வேண்டும். அதுதான் பிரேமாஞ்ச சுரித்த இல்லையா? நம்ம கண்ணுக்கு மை தீட்டுறோம் அழகா இருக்கிறதுக்கு. அந்த கிருஷ்ண பிரேமையை வந்து மையாக தீட்டி எல்லோருமே பார்க்க வேண்டும். அப்போ எல்லோரிலுமே நாம கண்ணனை காணக்கூடிய பக்குவத்தை நாம அடைகின்றோம். உள்ளேயும் வெளியிலேயுமே வந்து கிருஷ்ணரை பார்க்கிறார் என்று பிரம்ம சம்ஹிதையில வந்து பிரம்மர் வந்து குறிப்பிடுகிறார். இது இங்க உறுதி செய்யப்படுகிறது. ஒருவர் எல்லா பிற பார்வைகளிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா பௌதீக பார்வையிலிருந்து விடுபட்டு ஆன்மீக பார்வையில நம்ம நிலை பெறணும் என்று பொருள். அந்த வாழ்வில் அவர் இனம் காணலின் போலியான அகங்காரத்தில் அப்படி ஒருவர் தன்னை மடைமாற்றிக் கொண்டால் அவரிடமிருந்து போலியான அகங்காரம் என்பது விடுதலை பெற்றிருக்கிறது. சோ ஒருவர் இந்த கிருஷ்ண பிரேமையை கண்ணுக்கு மையாக தீட்டணும்னா அவர்கிட்ட 100% அகங்காரமற்ற தன்மை இருந்தால் வழிய அதை அடையவே முடியாது. பகவானை நிலைத்த தொண்டனாக தன்னை பார்த்து கொள்கிறார். ஐ எம் ஆல்வேஸ் இஸ் சர்வெண்ட் அப்படின்னு நினைக்கிறது. சக்ஷுஷு வார்த்தம், நாம் சந்தேகமின்றி கதிரவனை பார்க்க முடிவது போல கிருஷ்ணரை பற்றி உணர்வில் முழுதும் வளர்ந்தவர் கிருஷ்ணரையும் அவருடைய சக்தியையும் பார்க்கின்றார். எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக் இல்லையா? ஆற்றலை வந்து ஏந்தி கொண்டிருப்பவரும் ஆற்றலையுமே வந்து பக்தனால வந்து பார்க்க முடியும். எவ்வாறு சூரியனை நம்மளால பார்க்க முடிகிறதோ அதே போல பக்தி கொண்டவர்களால வந்து கண்ணனையும் அவருடைய ஆற்றலையுமே அவங்களால உணரவும் முடியும், பார்க்கவும் முடியும். இந்த பார்வையால் ஒருவர் திருஷ்டி அல்லது தன்னை உணர்ந்தவராகிறார். எப்பொழுது நாம பகவானை பார்க்கக்கூடிய பிராப்தத்தை நாம் பெறுகின்றோமோ அப்ப நம்மளையே பார்க்கக்கூடிய அந்த உணர்வும் நமக்கு தானாகவே அமைப்பெறுகிறது. தன் உணர்வு, நாம யார் என்பதை உணரக்கூடிய பக்குவத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. தன்னுடைய உடல் இனம் காணும் போலி அகங்காரம் விளக்கப்பட்டால், நாம் யார் என்பதை நான் எண்ணக்கூடிய அந்த இதை வந்து நம்மிடம் இருந்து விளக்கப்பட்டால் வாழ்வில் உண்மையான பார்வையை வந்து உற்று நோக்கி அறியப்படுகிறது. வாழ்க்கையில எது முக்கியத்துவம் இல்லையா? சோ உண்மையான அந்த முக்கியத்துவம் விட எல்லாவற்றிலுமே நாம் எதை நோக்க வேண்டுமோ அதை மட்டும் தான் நோக்கணும். அனைத்திலுமே பகவானை காணக்கூடிய பக்குவத்தை நாம பெறுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் அதனால் புலன்களும் தூய்மை அடைகின்றன. ஸோ பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் இல்லையா? கண்ணு, காது எல்லாமே, அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் அனைத்துமே இறை தொண்டின் வழியாக இட்டு செல்லப்படும். புலன்கள் தூய்மைப்படும் பொழுது பகவானின் உண்மையான தொண்டு தொடங்கும். அப்பதான் நாம வந்து பகவானுக்கு வந்து திருத்தொண்டு தொடங்கி இருக்கின்றோம் என்று பொருள். ஒருவர் புலன்களின் செயல்களை நிறுத்த வேண்டியது கிடையாது. புலன்களின் செயல்களை நிறுத்த முடியாது, வேண்டியது இல்லை என்று சொல்வதை விட நம்ம நிறுத்தவே முடியாது. சும்மாவே ஒரு நிமிஷம் கூட நம்மளால இருக்க முடியாது. அதுதான் வந்து இயல்பே இல்லையா? ஆனால் உடலை இனம் காணும் போலி அகங்காரம் விலக்கப்பட வேண்டும். ஃபால்ஸ் ஈகோ நம்மளை விட்டு தூரமா விலகணும். பின்னர் புலன்களை தானாகவே தூய்மை அடைகின்றன.
தூய்மையடைந்த புலன்களுடன் ஒருவர் உண்மையில் பக்தி தொண்டை செய்ய முடியும். அப்பதான் பக்தி தொண்டை செய்கின்றோம் என்ற அர்த்தம். அகங்காரத்தோடு இருக்கும்பொழுது அந்த பாவம் வராது. இனிஷியலா நாம் எல்லாரும் அகங்காரம் இருந்திருக்கும், கண்டிப்பா இருக்கும். இப்ப வேணா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இருக்கலாம். ஆனா அகங்காரம் எனக்குடைய பண்பு பில்ட்-இன் குவாலிட்டி ஆஃப் ஆல் த ஹியூமனிட்டி, எல்லாருக்குமே உண்டு. பக்தி தொண்டுல போகும்போது அதனுடைய வீரியம் குறைந்து குறைந்து அதுக்கப்புறம் அதை ஜீரோ பண்ணிடணும். அப்பதான் நாம பக்தியில பாவத்தோடையும் பிரேமையோடையும் பகவானிடத்தில் பக்தி கொள்ள முடியும். ஓகே. வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरे हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम